Prabhu. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu. Hare Krishna. போன சனிக்கிழமை நான் கிளாஸ் அட்டென்ட் பண்ணல, நான் சொல்லிட்டேன். No problem. எனக்கு தெரியும் நீங்க. ஆனா யூடியூப்ல பார்த்துட்டேன், கேட்டுட்டேன் நீங்க சொன்னது. No problem Prabhu. Thank you. எல்லாம் ஆன்சர் பண்ணிட்டேன். Okay. No problem. Thank you Prabhu. Thank you Prabhu. எப்பயாவது எக்ஸெப்ஷன்ஸ் எல்லாருக்குமே நடக்கும். No issues. No problem. Okay. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி, நீங்க அந்த குவிஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ண முடிஞ்சதா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி, உங்க வீட்ல உங்க பேரன் பசங்க யாராவது இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க இது இருந்தாக்கா நம்ம பாலாஜி பிரபுவோட கனெக்ட் பண்ணி நீங்க வந்து அந்த குவிஸ் அட்டென்ட் பண்ண வச்சுக்கோ. உங்களால எழுத முடியலன்னா யூ கேன் டேக் சப்போர்ட் ஆக்சுவலி. ஓகே, நீங்க சொல்ல அவங்கள அப்டேட் பண்ணிட சொல்லுங்க. சரியா போதும். You can take help from the family, not an issue. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் அண்ட் பிரபுஜிஸ். நாம் இன்னைக்கு 7வது அத்தியாயத்தை பற்றி படிக்க போறோம். பக்தி யோகத்தினுடைய முதல் இல்லையா, ஞான விஞ்ஞான யோகம். அதுதான் வந்து ஞானம் என்றால் நம்ம ஆத்மா மற்றும் உடலை பற்றி சொல்வது இல்லையா. விஞ்ஞானம் என்பது அதாவது எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தெரிந்து கொள்வது. அவர் நம்மோட என்ன சம்பந்தம், இதெல்லாவற்றையுமே நாம் தெரிஞ்சு கொள்வதுதான் விஞ்ஞானம் இல்லையா. சோ இந்த ஞான விஞ்ஞான யோகத்தை பற்றி நாம் இன்னைக்கு படிக்க போகின்றோம். பகவத்கீதை 7வது அத்தியாயம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸோட இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே. ஸோ வந்து நம்ம பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம பிரார்த்தனைகளோட இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராத காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ நம்ம இப்போ 7வது அத்தியாயத்தை பற்றி படிக்கலாம். எல்லாருமே மியூட்ல போயிடுங்க. ஸோ தட் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு சாட்ல வந்து நம்ம பாலாஜி பிரபு வந்து அட்டெண்டன்ஸ் லிங்க் போடுவாரு. நீங்க எல்லாரும் அதுல இந்த லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து அட்டெண்டன்ஸ் வந்து போட்டுடுங்க. ஓகே, ஒன்லி ஹம்பிள். பாலாஜி பிரபு ஃபீல் ஃப்ரீ டு லீவ் ஆல்சோ. ஸோ உங்களுக்கு வேற கிளாஸ்லயும் உங்களுக்கு செய்ய வேண்டி இருக்கு இல்லையா, அதனால ஓகே. எஸ் மாதாஜி, வடிவுக்கரசி மாதாஜி கிட்ட அட்டெண்டன்ஸ் லிங்க் கொடுத்திருக்க மாதாஜி. தென் ஐ திங்க் ஐ வில். ஓகே, நோ ப்ராப்ளம். தென் she can let her take care actually, not an issue. Okay, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you பிரபு, thank you. Okay, எங்கது ஒரு நிமிஷம்.
அதாவது பகவத்கீதையினுடைய 7வது அத்தியாயம், அதாவது பக்தி யோகத்தினுடைய முதல் அத்தியாயம் நாம் இன்னைக்கு பார்க்க போறது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ இந்த 6வது அத்தியாயத்துல நாம் என்ன படிச்சோம்? அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பற்றி படிச்சோம் இல்லையா? அஷ்ட அங்க யோகம். யோகம் என்றால் இணைப்பு இல்லையா? கனெக்டிவிட்டி. சோ பகவானுக்கும் இந்த ஜீவாத்மாவுக்கும் ஒரு சம்பந்தம் என்பதுதான் யோகம் என்பதே. அது எவ்வாறு நாம செயல்படுத்துகின்றோம்? கர்மத்துல செயல்படுத்துகின்றோம், ஞானத்தின் அடிப்படையில செயல்படுத்துகின்றோம். இப்ப அஷ்டாங்க பயிற்சிகள் மூலியமாவும் நம்ம சுலபமாக செய்யக்கூடியது பக்தி யோகம் இல்லையா? சோ யோக ரூடா, யோக ருக்ஷகா இல்லையா? யோக ருக்ஷகா என்பது ஆரம்ப நிலையில் யோகத்தை பயில்வதற்கு நாம இன்னும் பக்குவம், அதாவது யோகத்துல நிலை கொள்ளவில்லை, ஆனால் அத பயிற்சியில நம்ம ஈடுபட்டிருக்கின்றோம். அதாவது முதன்மையான அந்த நிலையில இருக்கிறோம், ஃபர்ஸ்ட் பேசிக் லெவல். அதுதான் யோக ருக்ஷகா என்று சொல்லப்படுவது. அதுல நமக்கு பக்குவம் இருக்காது, மேலும் அதை பக்குவப்படுத்துறதுக்கான அந்த பாதையில நாம முன்னேறிட்டு இருக்கோம். யார் ஒருவர் அந்த யோக பயிற்சியில பக்குவம் அடைகின்றார்களோ அந்த நிலைக்கு யோக ரூடா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. யோக ரூடா மீன்ஸ் அதாவது கிவிங் அப் த ஒர்க் அப்படின்னாக்கா செயல்களை துரத்தல் அப்படின்றது பெயர் அது. ஆனா உண்மையிலேயே நம்ம செயல்களை துறக்கின்றோம் என்பதை விட செயல்களுடைய பலன்களை தான் நாம எப்பவுமே துறக்கிறது. ஆக்சுவலி ஒரு சன்னியாசி தான் இந்த பௌதிக செயல்கள் அனைத்தையுமே துறப்பான், ஆனால் ஒரு கர்மயோகி செயல்களை துறக்க மாட்டான், ஆனால் செயல்களுடைய பலனை துறப்பான், கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவான் என்று நம்ம இதுக்கு முந்தைய அத்தியாயங்கள் எல்லாம் படிச்சுட்டு வந்தோம் இல்லையா? அடுத்து அட்வான்சிங் இந்த யோகா த்ரூ டிட்டாச்டு ஒர்க், இதுதான் நாம எல்லாம் செய்யக்கூடியது இல்லையா? டிட்டாச்டு ஒர்க், அதாவது த்ரூ டிட்டாச்டு ஒர்க் அப்படின்னாக்கா செயல்கள்ல இருந்து விடுதலை. இது சந்நியாசம், சந்நியாசத்தை பற்றி சொல்வது, கர்ம சந்நியாசத்தை பற்றி எடுத்து சொல்வது. சந்நியாசம் என்பது யாரோ ஒரு சிலர் தான் நம்ம அதுல மேன்மையான நிலை அடைய முடிகின்றது, பக்குவமான நிலை. எல்லாராலுமே கர்ம சந்நியாசத்துல திருப்தி, அதாவது நிறைவடைய முடியாது. ஆனால் கர்மயோகியாக இருந்து நாம பலன்களை செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களை துறந்து நாம பக்குவம் அடைய முடியும். மேலும் அந்த 8 அஷ்டாங்கன்றது அதாவது யமா, நியமா, ஆசனா, அதுக்கப்புறம் தாரணா, பிராணா, அதுக்கப்புறம் பிரத்யகாரா, அதுக்கப்புறம் தியானா, அதுக்கப்புறம் சமாதி. இந்த 8 நிலைகளை பற்றி நாம படிச்சிருக்கோம் இல்லையா? யமா என்பது எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடியதுதான் யமா. நியமா என்றால் எதையெல்லாம் மட்டும் நம்ம செய்யணும் இல்லையா? அது மட்டும்தான், எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணுமோ அது மட்டும்தான் நியமங்கள் என்று சொல்லப்படுவது. ஆசனம் எவ்வாறு உட்காரக்கூடிய ஆசனத்தை நாம அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சொல்லுவது. சோ மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நிலை. அதற்கு மேல தர்பை, அதுக்கப்புறம் மான்தோல், மெல்லிய துணி, இதெல்லாமே அந்த காலகட்டங்கள்ல சாத்தியமானது. இப்ப நாம ஒரு சின்ன மேட் போட்டுட்டு அப்பவே தனிமையான இடத்துலதான் இது செய்வாங்க. ஆனா இப்ப நம்ம வீட்லயே இருக்கக்கூடிய ஒரு கார்னர்ல கூட உட்கார்ந்து நம்ம தியான பயிற்சிகள் நம்ம செய்கின்றோம் இல்லையா? இது உட்காரக்கூடிய போஸ்டர், ஆசனம். அடுத்து பிராணம் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உட் சுவாசம், வெளி சுவாசம், இது எல்லாமே நம்ம செய்யறது, பிராணாயாமா செய்யறது. உட் சுவாசம் செய்யுது, அதே துவாரத்தின் வழியாக வெளி சுவாசமும் விடுறது, இல்லைன்னா இதுல ஒரு நாசியில இழுத்து இன்னொரு நாசியில விடுறது. அந்த மாதிரி பிராணாயாமா பயிற்சிகள் எல்லாமே, மூச்சு காற்று பயிற்சிகள் எல்லாம் நம்ம செய்யறோம். அடுத்து பிரத்யகாரா. பிரத்யகாரா என்றால் புலன்களை எல்லாமே கட்டுப்பாட்டில் வைக்கிறது. மேலும் ஒருவர் புலன்களை கட்டுப்பாட்டில் வைக்கும் பொழுது அதை பக்குவமான நிலை வந்த பிறகு மேலும் தியான பயிற்சியில் ஈடுபடுவதற்கான மார்க்கம் தாரணா என்பது அதுதான். சோ அந்த ஃபேஸ் தியானத்தில் அது துவக்கத்தை ஏற்படுத்துவதுதான் தாரணா. அதிலே பக்குவம் அடைவதுதான் தியானம். சோ ஒருவர் அந்த தியானத்துல பக்குவம் அடையும் பொழுது அவர் சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார், கனெக்டிவிட்டி, யோகத்தில் நிலை கொள்கின்றார். இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சம்பந்தம் படுகின்றது. அதுதான் சமாதி. பிக்சிங் த மைண்ட் ஆன் காட், அதுதான் சமாதி நிலை என்று சொல்லப்படுவது. இது எல்லாம் பத்தி நாம
படிச்சோம். சோ அப்போ இவர் அர்ஜுனர் சொல்றாரு, அதாவது மனசை அடக்கிறது ரொம்ப சிரமமான காரியம். காற்று கூட என்னால அடக்கிட முடியும் நினைக்கிறேன் பெருமானே. ஆனா என்னால மனசை வந்து அடக்க முடியும். ஏன்னா அது அடங்காதது இல்லையா? மிகவும் அது பவர்ஃபுல்லான வஸ்து மனசு வந்து இல்லையா? சோ அதனால வந்து அதை நான் கண்டிப்பா என்னால வந்து அடக்க முடியாது. அது எனக்கு கடினமாக தோன்றுகின்றது அந்த பயிற்சின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் சொல்வார். அதுக்கு பகவான் சொல்வார், எஸ் அது கடினம்தான். மனதை அடக்குவது என்பது கடினம்தான். ஆனால் அதற்கு பயிற்சி செய்தால் நாம வந்து கண்டிப்பாக அதுல வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற விளக்க உரையும் வந்து பகவான் எடுத்து சொல்கின்றார். சோ இவ்வாறு யோக பயிற்சியில் வந்து நிலை கொண்டு பகவானுடைய திருநாட்டை சேர்பவர்களும் உண்டு. அவ்வாறு யோகத்தில் முழுமை அடையாதவர்கள் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒரு நல்லோர் வீட்டில் வந்து பிறக்கக்கூடிய ஒரு பிராப்தத்தையும் அவர்கள் பெறுகிறார்கள் இல்லையா? சோ மேலும் இந்த டாப் மோஸ்ட் யோகி யார் என்றால் பக்தி யோகத்தில் நிலை பெறுபவர்கள் தான் வந்து டாப் மோஸ்ட். ஏன்னா அதுக்கு வந்து மனசை அடக்கணும், இது எல்லாமே செய்ய வேண்டிய வேலையில வெறுமனே கேவல பக்தியை வந்து செயலாற்றினாலே அவர்கள் வந்து அது பக்குவங்கள் எல்லாமே தானாக சேரும். மேலும் வந்து எதெல்லாம் தேவையற்றதோ அது எல்லாமே நம்மிடமிருந்து தூரமாக விலக ஆரம்பிக்கும். இதுதான் வந்து 6ஆம் அத்தியாயத்தினுடைய சுருக்கமாக நான் இந்த இடத்துல உங்களுக்கு விளக்க இருக்கின்றேன். இது மேலும் வந்து 7வது அதாவது அத்தியாயத்துல என்ன இருக்குனாக்கா மொத்தம் 30 ஸ்லோகங்கள் இந்த 7வது அத்தியாயத்துல. சோ முதல் 3 ஸ்லோகங்கள் வந்து நோயிங் கிருஷ்ணா இன் ஃபுல் பை ஏரிங் அபவுட் ஸ்ரவணம், பகவானை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வது. ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம், அதாவது நவவித பக்திஸ்லே வந்து ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா, அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம் இல்லையா, அப்புறம் வந்து அர்ச்சனை வந்தனம் சொல்ற ஆத்ம நிவேதனம், அதுக்கப்புறம் பாத சேவனம் ஆல்சோ இஸ் தர் இல்லையா? சோ இந்த நவவித பக்தி 9 பக்திகள் வந்து அதுல வந்து முதன்மையும் மேன்மையானது எதுன்னா ஸ்ரவணம். யாரெல்லாம் ஸ்ரவணம் பண்ண முடியலோ மிச்சம் இருக்கக்கூடிய 8மே அவங்களால கண்டிப்பா செய்ய முடியாது, பக்குவமான முறையில் செயலாற்ற முடியாது. ஸ்ரவணம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க எல்லாரும் இப்ப ஸ்ரவணம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ பகவான் உங்க எல்லாருக்குமே வந்து இந்த பக்தி பாதையில வந்து நல் மார்க்கத்தை வழங்கட்டும் என்ற பிரார்த்தனைகளோடு நான் மேலும் இந்த 7வது அத்தியாயத்துக்கான அந்த சம்மரியை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ மேலும் 7.4 12வது ஸ்லோகம் வரை எதை பத்தி சொல்றதுனாக்கா, பகவான் தான் மூல காரணம் எல்லா ஆற்றல்களும். அதாவது பகவான் சக்தி மற்றும் அதாவது எனர்ஜி மற்றும் எனர்ஜெட்டிக், அந்த சக்தியை வந்து தனக்குள் அடக்கி கொண்டவர் பகவான் இல்லையா? அவருக்குள்ளேயே இருக்கக்கூடியதான் அந்த ஆற்றல் கூட. சோ அதனால ஈஸ் அன் எனர்ஜெட்டிக் பர்சன், சக்தி உடைய ஒரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு இது இஸ் அ பர்சனாலிட்டி இல்லையா? அவரும் வந்து ஒரு பர்சன் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகின்றது. ஸோ நோயிங் கிருஷ்ணா இஸ் த சோர்ஸ் ஆஃப் போத் மெட்டீரியல் அண்ட் த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸ். அதாவது பகவான் வந்து இந்த சக்திகளை வந்து அவருக்குள்ளே அடக்கி கொண்ட ஒரு நபர் அப்படிங்கிறது, பர்சன்னா நபர். சோ சோர்ஸ் ஆஃப் போத், அதாவது ஆன்மீக ஆற்றல், அதுக்கப்புறம் தெய்வீக, அதாவது பாத்தீங்கன்னாக்க பௌதீக ஆற்றல். ஆன்மீக ஆற்றலுக்கு வந்து அந்தரங்க சக்தி என்று சொல்வார்கள், இங்கிலீஷ்ல இன்டர்னல் பொட்டன்சின்னு சொல்லுவாங்க. அடுத்து பகிரங்க சக்தி என்று சொல்வார்கள், வெளிப்புறமாக. அதாவது இந்த பௌதிக உலகத்தில் அவரால் படைக்கப்பட்ட ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக சக்தியால் வந்து அனைத்துமே இந்த இடத்துல இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஜீவன்களாக இருக்கக்கூடிய நாம வந்து ததாசக்தியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது நம்மளால முடிஞ்சா அந்தரங்க சக்திக்குள்ளேயும் போக முடியும், இல்லைன்னா இந்த பகிரங்க சக்தியில நம்ம வந்து விழுந்து கிடப்போம். சோ இந்த 2 நிலைகளிலுமே நம்ம வந்து நம்முடைய செயல்களுக்கு ஏற்றவாறு நாம் அதை பெறுகின்றோம். அதனால்தான் நம்ம ததாசக்தி என்று சொல்லப்படுவது. மேலும் 7.13-14 என்ன சொல்றது? 3 முறை, அதாவது 3 modes are controlled by கிருஷ்ணா இல்லையா? அதாவது 3 குணங்கள், சிருஷ்டியினுடைய இந்த 3 குணங்கள் சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ், இந்த 3ஐயுமே வந்து பகவான் தான் கட்டுப்படுத்துகின்றார். அதனால அவருக்கு நாம சரணாகதி அடைவது. மேலும் 15-19வது ஸ்லோகம் எதை பற்றி சொல்கின்றது? த இம்பயஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மவாதிகள் லேக் நாலேஜ் இல்லையா? உண்மையான ஞானத்தை அவர்களுக்கு விளக்க முடியாது, இந்த பௌதிக ஞானம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். அதனால அந்த பௌதிக ஞானத்தில் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கூட நாம் இதை பார்க்கலாம். யார் ஒருவர் இந்த பௌதிகத்தின் மேல் அவ்வளவு ஈடுபாடு கொண்டிருக்கிறாரோ அவர்கள் பக்தியில் வந்து நிலை பெற்றிருக்க முடியாது. ஸோ த பயஸ் ஆல்வேஸ் நாலேஜ், அதாவது பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஞானத்தை தேடி செல்வார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள், மேலும் பகவானிடத்தில் வந்து சரணாகதியும் அடைவார்கள்.
ஆனால் அதர்மவாதிகள் வந்து கண்டிப்பாக சரணாகதி அடைய மாட்டார்கள். அதனால்தான் அவங்களுக்கு அசுரம் தெய்வ சம்பந்தம் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னா தெய்வ ஆசுர சம்பந்த விபாக யோகம் என்பது நம்ம பின்னாடி படிக்கும். தெய்வீகமான இயல்புகள் அசுர இயல்புகளை பற்றி எல்லாம் நம்ம வந்து இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம அசுரர்களை பார்க்க முடியாது. ஆனா அசுர இயல்புகளை மனிதன் வந்து பயிற்சி கொள்கின்றான். எதுவரைக்கும் அவன் பௌதீகத்தில் வந்து நிலை கொள்கின்றானோ அதுவரைக்கும் அவன் வந்து அசுர இயல்புகளை எல்லாம் வளர்த்து கொள்கின்றான். எப்பொழுது வந்து பக்தியின் தரப்பில் அவன் வந்து திரும்பி செல்கின்றானோ அப்ப வந்து ஞானத்தின் தரப்பில் தன்னுடைய பார்வையை அவன் திசை திருப்புகின்றான். மேலும் 7.20 25 வந்து others who have no knowledge, அதாவது those who surrender to demigods and those who are impersonalist. அதாவது மேலும் வேறு, அதாவது அசுரர், அதாவது தர்மம் மற்றும் அதர்மம் இது 2 டைப் ஆஃப் கேட்டகரிஸ். ஆனா அதையும் தவிர்த்து வந்து இன்னும் 2 பிரிவுகள் இருக்கு. அதாவது எதுனாக்கா வெறுமனே, அதாவது those who surrender to the demigods, அதாவது பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு தங்களை சமர்ப்பித்துக் கொள்வார்கள். ஒன்று மட்டும் நான் இந்த இடத்துல விளக்கணும்னு விரும்புறேன். சோ நம்ம பிறக்கும் பொழுது நித்திய பத்தர்களாக பிறக்கும் பொழுது இந்த புவி வாழ்க்கைக்கு வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது நம்முடைய மனசை வந்து ஈர்க்கப்படுகின்றது இல்லையா, மனது வந்து ஈர்க்கப்படுகின்றது. அப்போ நித்திய பத்தர்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய பேராசை இதையெல்லாம் ரொம்பவுமே ஹையஸ்டா வளர்த்துன்னு இருப்போம். அப்ப பக்தி என்பது கூட இருக்காது நமக்கு இல்லையா. அந்த நிலை எந்த செயல் செய்தாலும் அந்த அதற்கு பலனை எதிர்பார்த்து கொண்டு செய்யக்கூடிய அந்த கர்மகாண்டா மோட்ல தான் நாம் இருப்போம். அதுக்கப்புறம் வந்து நாம் ஆற்றக்கூடிய, அதாவது நம்மளையே அறியாம செய்யக்கூடிய நற்காரியங்களினுடைய புண்ணியங்களால் வந்து சகாம கர்ம யோகத்தில் நாம வந்து செல்கின்றோம். அப்ப பக்தியை வந்து நாம வந்து வளர்த்துகின்றோம். அதுதான் கர்மகாண்டால இருந்து கர்ம யோகி நிலைக்கு வந்து திரும்புவது. சோ அப்ப அந்த கர்ம யோகியாக ஆகும் பொழுது நம்ம வந்து சில பேருக்கு தான் பிராப்தம் பகவானை வந்து டைரக்டா வணங்குறதுக்கு எல்லாருக்குமே இருக்காது. ஆனால் அவர்களுடைய ஞானம் எப்படி இருக்கும்னாக்கா பல்வேறு தேவர்களை வந்து வணங்கக்கூடிய ஞானத்தில் இருப்பார்கள். சோ இந்த கடவுளை வணங்கினால் இந்த பிராப்தத்தை நாம பெறுவோம் அப்படின்னு நமக்கு யாராவது சொன்னா அதை போய் நம்ம உடனடியா நமக்கு இந்த நிவர்த்தி ஆகும் அது நிவர்த்தி ஆகும் அப்படின்றது எல்லாமே இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம வந்து ஜோசியர்களுக்குள்ள போயிட்டு நம்ம பண்றோம் இல்லையா. ஆனா உண்மையிலே அது எல்லாமே அந்தந்த காலகட்டங்களுக்கு நாம வந்து அனுபவிக்க கூடியது, அது ஸ்திரமானது கிடையாது இல்லையா. ஈவன் தான் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை போய் விசிட் பண்றோம், இல்லைன்னாக்கா நித்திய பூஜைக்கும் வந்து கட்டுறோம். ஆனா அதை எல்லாமே கண்டினியூஸா நம்ம செய்துட்டே இருக்கணும். இதுதான் வந்து பிரதேவருடைய வழிபாடு. சோ அப்போ ஒரு குறிப்பிட்ட தேவதையின் மீது நம்ம வந்து மனசை, ஏன்னா பகவான் வந்து இதை கூட அவர் தான் செய்யறார். சோ நீ என்னை வணங்கவில்லை என்றாலும் அட்லீஸ்ட் இந்த குறிப்பிட்ட தேவதையாவது நீ வணங்கணுன்றதுக்காக தான் நமக்குள்ளேயே அந்த உணர்வை வந்து அவர் ஏற்படுத்தி விடுகின்றார். சோ நம்மள வணங்கலனாலும் இவர்களுக்கு நல்ல நிலை வரணும். அப்ப எவ்வளவு பெரிய கருணாமூர்த்தியா இருக்கணும் இல்லையா பகவான் இல்லையா. சோ அவர் நம்ம கிட்ட வரலன்னாலும் அட்லீஸ்ட் இந்த தேவர்களை வணங்கி அவங்களுடைய உலகத்திற்காக செல்லட்டும் இல்லையா. அந்த மாதிரி பற்பல பிறவிகள் வந்து நாம தேவர்களை வணங்கித்தான் பகவானை வந்து வணங்கக்கூடிய பாக்கியத்தை வந்து பெறுகின்றோம். மாயை என்பவளும் நமக்கு அதற்கு வழிவிடுகின்றாள். எதுவரைக்கும் நாம மாயையில் கட்டு உண்டிருக்கின்றோமோ அது வரைக்கும் நாம வந்து தேவ வழிபாடை நாம கண்டிப்பாக செய்து கொண்டிருப்போம். எப்ப நாம மாயையிலிருந்து விடுபட்டிருக்கின்றோமோ அப்ப பகவானை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருப்போம். பகவானுக்குள்ளேயே தேவர்கள் எல்லாம் அடக்கம் தான் இல்லையா. தலைபாகம் முழுவதுமே தேவர்கள் தான் இருக்காங்க. ஆனால் நம்ம பகவானை சேவித்தால் நாம் இன்டைரக்டா தேவர்களையும் சேவிக்கின்றோம் என்று அர்த்தம். அதை கண்டு அவர்களும் வந்து மகிழ்ச்சி விடுகிறார்கள். சோ இந்த பிரபஞ்சத்துல வந்து உயிர்வாழிகளுக்கும் தேவர்களுக்கும் வந்து ஒத்துழைப்பு என்பது கண்டிப்பாக தேவை இல்லையா. ஏனென்றால் இந்த சிருஷ்டியை வந்து படைத்த பகவான் இதை ஆள்வதற்கு வந்து தேவர்களை படைத்தார். அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்புல இருக்கிறவங்களை நாம சேவிக்கும் பொழுது அவர்களும் மகிழ்ந்து நமக்கு தேவையானது அனைத்தையும் வழங்குகிறார்கள். சோ இந்த ஒத்துழைப்பு மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே வந்து கண்டிப்பாக தேவை இல்லையா. சோ இதுதான் நம்ம 3rd சாப்டர்லயும் வாசிக்கிறோம். சோ யாக சக்கரத்துல வருது. சோ அதே மாதிரி வெறுமனே ஆற்றல் மட்டும்தான், பகவானுக்கு ரூபம் கிடையாது, அவருடைய ரூபமே மாயை என்று சொல்பவர்கள் தான் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அருபவாதிகள் என்று சொல்வார்கள். சோ மாயாவாதி சொன்னா அவங்களுக்கு அது நம்ம தவறான கண்ணோட்டத்துல அந்த பெயரை நாம எடுத்துக்க கூடாது. இந்த பிரபஞ்சமே மாயை, பகவானுடைய ரூபம் இந்த பிரபஞ்சத்தில் மாயை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால்தான் அவங்களுக்கு வந்து மாயவாதம் என்று பெயர் வந்தது. சோ தோஸ் ஆர் வெறுமனே ஆற்றல் மட்டும்தான், வேற எதுவுமே அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். சோ அந்த ஒரு பிலாசபில இருக்கிறவங்களுக்கு வந்து முழுமையான ஞானம்,
வந்து அவர்களுக்கு கிடையாது. ஸோ யூ ஹாவ் நோ நாலேஜ் அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு தரப்புல இருக்கிறவங்களுக்கு உண்மையான ஞானம் இவர்கள் இருவருக்கும் தெரியாது. ஏன்னா இவர்கள் இயங்கி கொண்டிருப்பதும் எல்லாம் வல்ல இறைவனால் தான். அந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை இயக்கி கொண்டிருப்பது பரமாத்மா தான் என்ற உணர்வை அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. அதனால வெறும் அவர்கள் வந்து பிரம்ம நிலை அடையும் பொழுது நாமும் கடவுளும் ஒன்று இல்லையா? சோ அந்த பிரம்ம நிலை அடையும் பொழுது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் நாம் செல்லும் பொழுது ஒரு உயிர்வாழி வந்து ஹையஸ்டா பிரம்ம நிலை அடைய முடியும். ஆனால் பகவான் வந்து நிர்குணவாதி. என்ன இந்த பௌதிக இயல்புகள் பௌதிக உலகத்தை எல்லாம் படைத்த இந்த பௌதிக குணாதிசயங்களை எல்லாம் படைத்த பகவான் அந்த 3 குணங்களுக்குமே வந்து கட்டுப்பட்டவர் கிடையாது. அதற்கு அப்பாற்பட்டவர் என்பதால் தான் அவருக்கு நிர்குணவாதி என்று பெயர். ஆனா நாமளும் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது, அதாவது தோன்றாத அருபம் என்ற நிலையில் நாம் அதை எடுத்துக்கொண்டோம் என்றால் வெறுமனே பிரம்ம நிலையை அந்த உயிர் வாழி அடைந்திருக்கின்றான். இல்லை பக்தி யோகம் என்ற முறையில் எடுத்துக்கொண்டால் சுத்த சத்துவ நிலையை அவன் அடைந்திருக்கின்றான். சோ இந்த பிரம்மத்திற்கும் சுத்த சத்துவ நிலைக்கும் என்ன வித்தியாசம்? இங்க வெறுமனே அரூபம் மட்டும்தான் அவர்களுடைய உணர்வு. சோ அவர்களுடைய இலக்கு என்னன்னாக்கா பகவானுடைய அந்த அதாவது அவருடைய உடலிலிருந்து எழக்கூடிய அந்த அதாவது பாத்தீங்கன்னா எஃப்ளூஜன்ஸ், அதாவது பிரகாசம் என்று சொல்லப்படுகின்றது. அதுதான் வந்து பிரம்ம ஜோதிர் என்பாங்க. அந்த ஜோதியில போய் அவர்கள் கலந்து விட வேண்டும் என்பது அவர்களுக்கு. தன்னுடைய ஆத்ம ரூபத்தையும் அவர்கள் வந்து இழந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த பக்தி யோகத்தில் செல்கின்றவர்களுக்கு வந்து பகவான் அரூபமும் மற்றும் ரூபமும் உடையவர் என்பது அவர்களுக்கு தெரியும். இரண்டுமே உண்டு. சோ அவர்கள் பகவானுக்கு எப்பொழுதும் நித்திய தொண்டு புரியணும்னு நினைப்பாங்க. அதனால இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் செல்லும் பொழுது அவர்கள் சத்வத்திற்கு மேலே செல்லும் பொழுது இந்த குணாதிசயங்களிலிருந்து அவர் விடுபட்ட பொழுது அவர்கள் வந்து சுத்த சத்வ நிலையில் இருக்கின்றார்கள் என்று பொருள். மேலும் the bewilderment of the living entity and his freedom through the knowledge of Krishna. அதாவது 26ஆவதுல இருந்து 30. சோ நமக்கு எல்லாருக்குமே குழப்பம் கலக்கம் எல்லாமே உண்டு இல்ல? அதுல இருந்து நாம வந்து விடுதலை பெறுகின்றோம். எவ்வாறு விடுதலை பெறுகின்றோம்? பகவானுடைய ஞானத்தை பெறுவதால் நாம வந்து விடுதலை பெறுகின்றோம். சோ இந்த சினாப்சிஸ் இதுதான் இந்த ஃப்ளோ இப்ப நம்ம பார்த்தது. சோ 6.47 பெஸ்ட் ஆஃப் ஆல் யோகிஸ் யாருன்னாக்கா a yogi who thinks always கூடியவன் தான் வந்து யோகிகளிலே உத்தமமானவன். So he concentrate on him in full faith. முழு நம்பிக்கையோடு அந்த யோகி வந்து பகவானை வந்து நினைக்கின்றான். இதுதான் 6.47 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ 6க்கும் 7க்கும் கனெக்டிவிட்டி அந்த கடைசி ஸ்லோகத்துல இருந்து இங்க சாப்டர் 7 வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை பற்றி பகவானை பற்றி அப்சல்யூட் மீன்ஸ் முழுமை. சோ இங்க பூரணமாக இருப்பது யாரு? எம்பெருமான். அவரிலிருந்து தோன்றிய நாம் எல்லாரும் கூட வந்து முழுமையானவர்களாக தான் இருக்கின்றோம் இல்லையா? பின்னாடி நீங்க இந்த லெவல் 3 கிளாஸஸ் கண்டினியூ ஆகும்போது ஈஷோ உபநிஷத்துல படிப்பீங்க. ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம், அதாவது அவரே வந்து கம்ப்ளீட் ஹோல் தான். அதுல இருந்து தோன்றிய நாம கூட எல்லாமே முழுமையானவர்களாக இருக்கின்றோம் என்று இன்னும் டீட்டெயிலா படிப்போம். சோ இந்த இடத்துல சாப்டர் 7 என்ன சொல்? பிகின்ஸ் வித் ஸ்ட்ரெஸ் ப்ராசஸ் ஆஃப் இயரிங் இல்லையா? நம்ம ஸ்ரவணத்தை பற்றி தான் படித்தோம். த வே ஆஃப் அக்வயரிங் நாலேஜ், எவ்வாறு நாம ஞானத்தை பெறுகின்றோம்? கேட்பதால் மட்டுமே. by the descending process இல்லையா? அதாவது descending means அதாவது பரம்பரை, குரு பரம்பரையிலிருந்து இறங்கி வர்றதுதான் இல்லையா? ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து பிரம்மர் இல்லையா? பிரம்மர் இருந்து நாரதர், நாரதரிலிருந்து வேதவியாசர், அதுக்கப்புறம் வந்து மத்வாச்சாரியார், இப்படி எல்லாமே வரும்பொழுது கடைசியில வந்து பிரபுபாதர் 32வது ஆச்சாரியா. அது வரைக்குமே டிசெண்டிங் இல்லையா? அதாவது அசெண்டிங்னா கீழிருந்து மேல இல்லையா? டிசெண்டிங் மீன்ஸ் பகவானிடத்திலிருந்து தோன்றிய இந்த எல்லாமே இல்லையா? அவரிடத்திலிருந்து இந்த ஞானத்தை வழி வழியாக எடுத்துட்டு வர்றது. சோ அதுதான் வந்து உண்மையான ஞானம் இல்லையா? நோயிங் கிருஷ்ணா பை த ப்ராசஸ் ஆஃப், பகவானை பற்றி தெரிந்து கொள்ளுதல் சிரவணத்தால. நோயிங் கிருஷ்ணா இஸ் சோர்ஸ் ஆஃப் மேட்டர் அண்ட் ஸ்பீட். இந்த பிரபஞ்சத்தில் அதாவது ஜடமாகவும் சேத்தனமாகவும் இருப்பது அனைத்தும் இருப்பதும் வந்து பகவான் தான். ஜடம் என்பது எக்ஸாம்பிள் நம்ம வந்து பிரகலாதரை கூட எடுத்துக்கலாம் இல்லையா? அவர் தந்தை வந்து உன்னி வணங்குற நாராயணன் எங்க இருக்கான் சொல்லு, இங்க இருக்கானா அங்க இருக்கானான்னு ஒரு திருப்பி கேள்வி கேட்ட போது இந்த தூணில் இருக்கின்றானா? தூண் என்பது ஜடம் தான் இல்லையா? சோ இந்த தூணில் இருக்கின்றானா என்று கேட்கும் பொழுது எஸ் இருக்கின்றார் அப்படின்றத வந்து பிரகலாத் வந்து சொல்லும் பொழுது அந்த தூணையே உடைக்கும் பொழுது நரசிம்ம அவதாரத்தை ஏற்று வந்தார் பகவான் இல்லையா? சோ அதாவது ஜடத்திலேயே இருந்து பகவானால வர முடியும். அவர் எல்லா நிலைகளிலுமே இருக்கின்றார். அதை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். சேதனமாக பார்த்தால்
அதாவது ஆன்மீக பொருள் என்று சொல்லும் பார்த்தால் நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவும் பகவான் இடத்தில் தோன்றியது இல்லையா. எவ்ரி ஜீவாத்மா இஸ் த பார்ட் ஆஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா. மேலும் கிருஷ்ணா கண்ட்ரோல்ஸ், அவர்தான் இந்த இயற்கையினுடைய 3 அதாவது பாத்தீங்கன்னாக்கா குணங்களை வந்து கட்டுப்படுத்துபவர். இந்த இம்பயஸ், அதாவது அதர்மவாதிகள் எப்பொழுதுமே பகவானுக்கு சரணாகதி அடைவதும் கிடையாது. ஆனால் தர்மவாதிகள் எப்பொழுதுமே பகவானின் பாதங்களில் வந்து தஞ்சம் புகின்றனர். சோ மேலும் தேவ வழிபாடு மற்றும் வந்து சரணாகதி இல்லையா, அவங்களுக்கு நாம சரணாகதி அடைகிறத பத்தியும் வந்து சொல்லப்படும். சோ தேவ வழிபாடு பத்தியும் வந்து சொல்லுவாங்க இந்த இடத்துல, இந்த சாப்டர்ல வரும். தேவர்களுடைய வழிபாடு, அவர்களுக்கும் நாம வந்து பக்தி கொள்ள வேண்டும். ஆனால் எவ்வாறுனா பிசினஸ் மாதிரி செய்யக்கூடாது. அதுதான் இந்த காலகட்டத்துல நம்ம செய்துட்டு இருக்கோம். நான் எனக்கு இந்த வேலை செய்தா நான் இந்த அபிஷேகம் பண்றேன், இதை சாத்துறேன், அதை சாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் வேண்டிக்கிறோம் இல்லையா. அவர்களும் வந்து பௌதிக இதுல கட்டுப்பட்டவர்கள் தான். சோ அவங்களும் வந்து தனக்கு இந்த இதெல்லாமே பக்தர்கள் செய்யும் பொழுது அவர்களும் அதற்கேற்ற பலன்களை வந்து வழங்குகிறார்கள். தேவர்கள் எல்லாமும் கூட பௌதிக ஆற்றலால் தான் கட்டுப்பட்டவர்கள். சோ மேலும் bewilderment of the living entities and freedom from by knowing Krishna. இந்த பௌதிக உலகத்துல நமக்கு எப்பவுமே குழப்பம், கலக்கம் எல்லாமே இருக்கும். ஆனா பகவானை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு அப்படிப்பட்ட குழப்பம், கலக்கம் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகுகின்றது. சோ இந்த முதல் 3 ஸ்லோகங்கள் வந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா. சோ அர்ஜுனர் வந்து கேட்டுக்கொள்கின்றார். சோ கிருஷ்ணா ரிக்வெஸ்ட் அர்ஜுனா. சோ அர்ஜுனரை வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், டு ஹியர் டச் சுனு அப்படின்னு சொல்லுவார் பகவான். என்னிடம் இருந்து கேட்பாயாக, அதாவது போத் மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீகம் மற்றும் அதாவது இந்த பௌதிகத்தினுடைய ஆற்றல்களை பற்றி. and declares that transcendentals who succeeds in truly knowing him is most rare. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் ஆழ்நிலையில் பக்தியில் தன்னை வந்து நிலைநிறுத்தி கொண்டவர்கள் வந்து உண்மையிலே வெற்றி கொள்வது என்பது மிகவும் அரிதான செயல் அப்படின்றது வந்து இந்த இடத்துல வந்து விளக்குகின்றார் எம்பெருமான். சோ அது என்னென்ன ஸ்லோகங்கள் என்று நம்ம பார்க்கலாம். சோ யாராவது வாசிக்கிறீங்களா? யாராவது வாசிக்கவா? வாசிங்க மாதாஜி. எவ்வளவு ஸ்லோகம்? நம்ம ஒரு 10 ஸ்லோகம் 15 ஸ்லோகம் வாசிப்போம் மாதாஜி. இல்ல அட் a time இப்பவா? இல்ல ஒண்ணொண்ணா. ஓகே ஓகே. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத சப்தமோऽध्यायः. மய்யாசக்தமனாः பார்த்த யோகம் யுஞ்சன்மதாஸ்ரயः. அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஜாஸ்யசி தச்ருணு. எஸ், அதாவது என்னிடம் பற்றுதல் கொண்டு மையா ஆசக்த மனா பார்த்தா, அதாவது மையா தன்மீது மனதை நிலைநிறுத்தவர்கள் பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்கின்றார். யோகம் யுஞ்சன் மத் ஆஸ்ரயா என்றால் நிழல் இல்லையா. யோகம் யுஞ்சன், யோக பயிற்சியில் வந்து மூலம் நீ என்னை எவ்வாறு சந்தேகமின்றி அசம்சயம் சமக்கிரமாம் யதா ஞாயசி தத் ஸ்ருணு கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸ்ருணு என்றால் கேட்டல். சோ மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமென்று முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை, பகவானை பற்றி நீ வந்து புரிந்து கொள்ள முடியும் என்பதை இந்த இடத்துல வந்து பகவான் வந்து யாருக்கு எடுத்துரைக்கின்றார்? அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கின்றார். என்னிடமிருந்து இனிமே கேள் அப்படிங்கிற இந்த போஸ்டர் தான் நம்ம பார்க்கணும். இந்த ஹிருதயத்துல வந்து 4 கைகளுடைய அதாவது பரமாத்மாவை மனசுல வந்து நிலை கொள்வார் நம்ம தியான பயிற்சிகள்ல நிலை கொள்ளும் பொழுது. சோ இந்த கண்ணு கூட பாத்தீங்கன்னாக்கா பாதிதான் க்ளோஸ் ஆயிருக்கும். அதாவது இந்த 2 கரு இது இருக்கு இல்லைங்களா, கருப்பா இருக்கிறது அந்த பியூப்பிள், அது வந்து இந்த நாசியை வந்து பார்க்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த நாசியை வந்து நோக்குற மாதிரி இருக்கும். அப்படி பாதி கண்ணுல இருந்துதான் வந்து தியான பயிற்சிகள் செய்யுது. முழுமையான கண்களை நாம மூடக்கூடாது, அது உண்மையான தியானம் கிடையாது. சோ தியான பயிற்சிகளை நம்ம நிலை கொள்ளணும்னாக்கா இதெல்லாம் இப்ப போஸ்டர்ஸ், இது போன அத்தியாயத்திலேயே நாம படிச்சிருக்கோம். சோ கிருஷ்ணா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு தன்னை பற்றி இல்லையா. அதாவது கேட்பதின் எவ்வாறு நம்ம கேட்டு அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்பதை பற்றி இந்த இடத்துல சொல்லப்படுகின்றது. லார்ட் கிருஷ்ணா, அதாவது ட்ரூத் என்றால் அதாவது பாத்தீங்கன்னாக்கா முழுமையான அப்சல்யூட் ட்ரூத், அதாவது முழுமையான உண்மை என்று பொருள். ஆக்சுவலி முழுமை அப்படின்னா அது பார்ஷியல் கிடையாது, அப்படிங்கிறது பாதி கிடையாது. முழுமையான உண்மை அவர்தான். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் இங்க சுப்ரீம் என்றால்
கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை. அங்க பர்சன் என்ற கூடிய அந்த அந்த வேர்டு வந்து நமக்கு எதை குறிக்கின்றது என்றால், நிறைய இடங்கள்ல வந்து பிரபுபாதர் இப்படிதான் எழுதியிருக்கார், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். எதற்கென்றால் நம்ம வந்து அதாவது அவருடைய ரூபம் உண்டு என்பதை இந்த இடத்துல இருந்தே நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை இவர். இந்த இது வந்து ரியலைஸ்டு பாத்தீங்கன்னாக்கா 1.2.11 ஸ்லோகம் பாகவதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான். இதை வந்து நீங்க ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து செகண்ட் சாப்டர்ல வந்து செகண்ட் ஸ்லோகத்துல சொல்லியிருக்கேன். இந்த கடவுளுடைய அவருடைய உணர்வை நாம புரிந்து கொள்வது 3 நிலைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வது 3 நிலைகள். முதல் நிலை வந்து அவர் வந்து ஆற்றல் என்ற நிலையை வந்து உணர்த்துவது. அதுதான் வந்து எவ்வாறு சூரிய பிரகாசம் வந்து எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றதோ, சூரிய பிரகாசத்திற்கு ஏதாவது வடிவம் இருக்கா? அது இந்த இடத்துலதான் அந்த ஒளி விழணும்னு ஏதாவது இருக்கா? எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தையே அது பிரகாசப்படுத்துகின்றது இல்லையா? எல்லையற்ற நிலையில் இருக்கக்கூடியதுதான் வந்து அந்த ரெப்ரசன்டேஷன். பகவானுடைய ஆற்றலும் கூட எல்லையற்றது என்பதை அந்த இதுல இருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அருவவாதி வந்து இது ஒன்றுதான் அவனுடைய உணர்வு, ரூபத்தை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியாது. அப்படின்னா அந்த நிலை உணர்தலுக்கு அவன் வந்து முயற்சியை கொள்ளவில்லை, அது வரைக்கும் தான் அவனுடைய முயற்சி. பிரம்மம் எனது அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மன் என்பது நித்தியமான ஒரு நிலை. அதாவது அந்த பிரம்ம நிலையை அவர்கள் வந்து அடைகிறார்கள். ஒருவர் அந்த பிரம்ம நிலையை அடையும் பொழுது, அவர்கள் பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, அவருடைய உடலிலிருந்து எழக்கூடிய அந்த பிரகாசம், அதுதான் இந்த ஆகாயம் கூட. அதாவது பிரம்ம ஜோதிர் என்பது என்னன்னாக்கா பகவானின் உடலிலிருந்து தோற்றக்கூடிய அந்த பிரகாசம் தான் ஆன்மீக ஆகாயத்திலிருந்து வருகின்றது அது. ஆனா அந்த ஆன்மீக ஆகாயத்திற்கும் பௌதிக ஆகாயத்திற்கும் இடைப்பட்ட வந்து மகத்தத்துவம் வந்து நம்ம படிக்க போறோம் இல்லையா? அடுத்த சாப்டர்ல வந்து கோலோகா சார்ட் வரும். அதுல 7 லேயர்ஸ் வரும். அதாவது பஞ்சமகா பூதங்கள், அடுத்து மனசு மற்றும் அகங்காரம். இந்த 7 அதாவது பாத்தீங்கன்னாக்கா லேயர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அடுக்கடுக்கான ஒரு அதாவது பாத்தீங்க லேயர்ஸ்னா இங்கிலீஷ்ல என்ன, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? தமிழ்ல எனக்கு ஈக்குவலண்டா வரல. அடுக்குகள். அடுக்கடுக்கா வரக்கூடிய நிலைகள். ஓகே. அந்த 7 லேயர்ஸ், இது 2 தான் பிரிவே. அந்த நிலையை வந்து உணர்றது. பிரம்ம ஜோதிர் அதாவது பாத்தீங்கன்னா கலப்பவர்களுக்கு அவர்கள் பகவானை ரீச் ஆகக்கூடிய ப்ரொசீஜரே வேற. வெறுமனே தோன்றாத அரூபம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது நம்ம வந்து இந்த ஸ்தூல உடல் மட்டும்தான் இருக்கும். சூக்ஷ்ம உடல் மற்றும் இந்த அதாவது ஆத்மா இரண்டுமே ஒட்டிண்டு தான் போகும். முதல்ல அக்னி தேவன் இருக்கக்கூடிய உடல்ல உலகத்திற்கு சென்று அங்கே பியூரிஃபிகேஷன் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து மேல வந்து வெவ்வேறு லோகங்களுக்கு செல்வார்கள், சந்திர உலகத்துக்கு செல்வார்கள். இப்படி ஒவ்வொரு உலகமாக அவங்க கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கடைசியில வந்து பிரம்மலோகத்திற்கு வருவார்கள். பிரம்மலோகத்திற்கு வரும்பொழுது அவர்கள் பிரம்மலோகத்தை விட்டு அந்த மகத்தத்துவத்தை விட போற சமயத்துல வந்து சூக்ஷ்ம உடல் இங்கேயே நின்றுவிடும். வெறுமனே அந்த ஆத்மா மட்டும்தான் அந்த காரண கடல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கேஷுவல் ஓஷன், அதை கடந்து பிரம்ம ஜோதிரை போயிட்டு அடையும். இதுதான் வந்து ஒரு ஞானி யோகி எல்லாம் செய்யக்கூடிய அவர்களுடைய ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் ஒரு அடியா அவங்க பாஸ் பண்ணி தான் போகணும். அப்பதான் வந்து பகவானுடைய அந்த பிரம்ம ஜோதிர்ல போய் அவங்க கலப்பாங்க. ஆனா பக்தனுக்கு அப்படி கிடையாது, டைரக்ட் என்ட்ரி தான் வைகுண்டம். அவர்களுக்கு விஷ்ணு தூதர்கள் வருவார்கள், அவர்களை அழைச்சிட்டு போவார். பக்தி ஒண்ணு செய்யறவங்களுக்கு இதுதான் வந்து அதாவது வேற்றுமை. ஞானத்தில் இருப்பவர்களும் தியானத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த கடினமான ப்ராசஸ் கண்டிப்பா உண்டு. ரெண்டாவது நிலை வந்து பரமாத்மா. பரமாத்மா வந்து அதுக்கு அடுத்த நிலை. நம்ம வந்து வெறுமனே அகம் பிரம்மாஸ்மி மாத்திரம் கிடையாது, அந்த ஜீவனை இயக்கக்கூடிய அதாவது பரமாத்மாவும் நம்ம ஹிருதயத்துல. இது வந்து தியான பயிற்சிகள் மூலியமா செய்யறது. இந்த பரமாத்மா நிலையை வந்து நாம உணர்றது எதன் மூலியமா? தியான பயிற்சிகள்ல. உட்காந்து யமா நியமா ஆசனா பிராணயாமா பிரத்யகாரா இல்லையா, அந்த சமாதி நிலையில் உட்காரும் பொழுது பகவானுடைய திருப்பாதங்களை நினைத்து நாம வந்து தியான பயிற்சி செய்யும் பொழுது நம்முடைய ஹிருதயத்துல நாம் எந்த அளவுக்கு வந்து பக்குவமாக அந்த தியான பயிற்சிகளை செய்கின்றோமோ இப்ப பகவான் வந்து அந்த ஹிருதயத்துல அந்த 4 கைகளுடைய சொரூபத்துல வந்து நமக்கு காட்சியளிப்பார். சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை. இந்த நிலையில வந்து அது யாருன்னா ஷீரோத கஷாயி விஷ்ணு இல்லையா? யக்னேஸ்வர ஷீரோத கஷாயி விஷ்ணு, இன்னொன்னு சொல்லுவாங்க வாசுதேவருடைய அம்சம்னு கூட சொல்லுவாங்க. ஓகே. இந்த நிலை வந்து நமக்கு எது உடைக்கின்றது? அடுத்தது பகவானை பற்றி இன்னொரு நிலை நம்ம உணர்றதுக்கான ஒரு பாக்கியம்.
இல்லையா? அதை விட நெக்ஸ்ட் லெவல். ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து அந்த பரமாத்மா அடைவு அளவு கூட நம்ம ஹிருதயத்துல இருக்கிறது எல்லாமே நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பகவான், அதாவது இந்த சுண்டு விரல் இந்த சைஸ் தான் இருக்கும் பரமாத்மா சைஸ் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கின்ற, அதாவது பத்ம புராணத்துல இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பகவான், அதாவது இன்னும் டீப்பா போகும்போது கோலோகம் வைகுண்டத்துல பகவான் வந்து இருக்கக்கூடிய அந்த நிலை, 2 கைகளுடைய ஷாமசுந்தர் ரூபம் இல்லையா? சோ அதுதான் வந்து கம்ப்ளீட் ரியலைசேஷன். அப்படின்னா அவர்கள் அந்த யோகத்தில் வந்து இன்னும் அதாவது பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருப்பார்கள். ரிலேஷன்ஷிப் 5 விதமான ரிலேஷன்ஷிப் இல்லையா? அதாவது சாந்தரசா அப்படின்னாக்கா நியூட்ரல், அதாவது பகவான் வந்து கடவுள், நாம வந்து பக்தன், அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் மட்டும்தான். நெக்ஸ்ட் சாக்கியம், அதாவது பகவானை நண்பனாக கருதுதல், எக்ஸாம்பிள் அர்ஜுனா இல்லையா? அதே மாதிரி சுதாமா, அடுத்து வந்து இவர் யாரு, யாரது விதுரர் இல்ல உத்தவர். சோ இந்த மாதிரி வந்து நண்பராக கருதுதல். நெக்ஸ்ட் தாஷ்யம், தாஷ்யம் போனீங்கன்னாக்கா ஹனுமனை எடுத்துக்கலாம் இல்லையா? பகவானுக்கு வந்து சர்வேட்டர் ஷிப்பா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நித்திய சேவை புரியக்கூடிய அந்த தன்மை. நெக்ஸ்ட் வாசல்ய ரசா வந்து யசோத தாயார் வந்து எக்ஸாம்பிள், மாதுரிய வந்து ராதாராணி. சோ இப்போ நீங்க எல்லாரும் கூட இந்த இது சைத்தன்ய சரிதாமிரதம் கேட்டு வந்திருப்பீங்க இல்லையா? அதுல வந்து ராதாராணி மற்றும் பகவான் வந்து வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான், ஒரு ஏக ரூபம் தான் அவங்க இல்லையா? ஆனா பிரிந்து இருக்கின்றார்கள் மேல் உலகத்தில் இல்லையா? அந்த ஏக ரூபத்தில் பிரிந்து வந்திருக்க அந்தரங்க சக்தி தான், அவருடைய அந்தரங்க சக்தி தான் ராதை. அவர் வேறு ராதை வேறு கிடையாது, இருவருமே ஒன்றுதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ பகவானுடைய அந்த 2 கைகளுடைய ரூபம். பகவானுக்கு என்ன விளக்கம்? பகவான் என்றால் 6 விதமான வைபங்களில் அவர்தான் ஹையஸ்ட் இல்லையா? எல்லா புகழும் இல்லையா, எல்லா செல்வமும், எல்லா அழகும், எல்லா துறவும் இல்லையா, எல்லா ஞானமும், எல்லா வலிமையும், இவை அனைத்திலுமே அவர்தான் மேம்பாடு, அவர்தான் ஹையஸ்ட், அவருக்கு மேல வேற யாருமே கிடையாது. சோ டாப், அதாவது பாத்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து ரிச் பர்சன் இருக்காங்க, ஆனா அவங்க வெறுமனே ரிச்ல மட்டும்தான் ஹையஸ்டா இருப்பாங்க. ஆனா மீதம் இருக்கிறதுல எல்லாமே அவங்க ஹையஸ்டா இருக்க மாட்டாங்க இல்லையா? நம்மால ஏதோ ஒண்ணுதான் அடைய முடியும், அது கூட வந்து எங்கேயோ ஒருத்தரால் தான் அடைய முடியும். சோ எல்லாராலுமே அது அடைய முடியாது. ஹோப் ஐ திங்க் பிரம்மன், பரமாத்மா, பகவான் ரியலைசேஷன், இது நாம கடவுளை உணரக்கூடிய நிலை. இந்த 3 நிலைகள் இது என்ன நமக்கு விளக்குறதுனாக்கா, ஒருவருடைய பக்தியினுடைய நிலை, மேலும் வந்து அவர்கள் இறை அருளை புரிந்து கொள்ளக்கூடிய நிலைதான் இந்த 3 நிலைகள். சோ தோன்றாத அருவம் என்றால் எல்லா இடங்களிலுமே இருக்கார் பகவான் என்பது முதல் நிலை உணர்தல். அதற்கு மேற்குப்பட்டு நம்ம ஹிருதயத்துல பரமாத்மா இருக்கின்றார் என்ற உணரக்கூடிய நிலை வந்து 2வது. இது 2மே பார்ஷியல் தான். மேலும் வந்து பகவான் வந்து அனைத்திலும் மேலாக, அதாவது வைகுண்ட கோலோகத்தில் இருக்கக்கூடியவர் தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியவர் இல்லையா? அது 3வது நிலை, ஹையஸ்ட் நிலை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து கேபபிள் ஸ்பிரிட் சோல் லிவிங் என்டிட்டி என்ன, யாரு, உயிர் வாழி யார், அந்த ஆத்மா இல்லையா? சோ பை டிஃபரெண்ட் யோகா பிராக்டிஸ் அவன் பண்றது வந்து கர்ம யோகம், ஞான யோகம், அதுக்கப்புறம் வந்து பக்தி யோகம், அஷ்டாங்க யோக பயிற்சிகள், இது எல்லாமே பண்றாங்க, 4 விதமானது. சோ கேபபிள் ஆஃப் எலிவேட்டிங், இது எல்லாமே அவனுக்கு வந்து மேன்மையான பாதைக்கு இட்டு செல்கின்றது. தன்னுணர்வு பாதையில அவன் வந்து முன்னேறி செல்ல முடியும். ஆனா ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இது 2மே வந்து கொஞ்சம், அதாவது அவரை பற்றி பாதிதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் பக்தி யோகத்துல பகவானை நம்ம வந்து உண்மையாகவே உள்ளதை உள்ளபடி நம்ம அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதுதான் ஃபோக்கஸிங் மைண்ட். எப்பொழுதுமே நம்ம வந்து ஜபம் செய்யும் பொழுது கூட பகவானின் திருப்பாதங்களை நினைத்து கொண்டு, நமக்கு விஷுவல்ஸ் எடுத்துட்டு வர முடியாது, ஏன்னா அவருடைய திருப்பாதங்கள் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா மனதில் அவருடைய திருப்பாதங்களை நினைத்து கொண்டு அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்வதை இந்த செவியால நாம வந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்படி நாம் அதை செய்யும் பொழுது ஒரு நாளைக்கு நாம பக்குவமான நிலைக்கு வருவோம் இல்லையா? அதுதான் இந்த பக்தி யோகம் என்பது பகவானை குறிக்கின்றது. மேலும் இது வந்து பாகவதத்துல 1.2.17 21 ஸ்லோகத்துல வந்து அழகாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. சோ டிவோட்டி என்ன பண்ணுவார், பக்தர் ஆழ்நிலையான அந்த அறிவை வந்து வளர்த்து கொள்ள முயற்சி செய்வார். எவ்வாறு? பகவானை பற்றி கேட்பதால். சோ கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது நம்ம ஆத்மா வந்து தூய்மை அடைகின்றது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் தூரமாக விலகுகின்றது. மேலும் நவவித பக்தியில வந்து நம்ம வந்து முதன்மையான இது வந்து என்னது, சிரவணம். அந்த செயலில் நாம் ஈடுபடும் பொழுது நாம வந்து அங்கிருந்துதான் எல்லாமே தொடங்குறதே. சோ கான்சென்ட்ரேட்டிங், மேலும் வந்து பகவான் மீது முழு மனதை ஈட்டுதல். சோ இது எல்லாமே வந்து தூய பக்தன் ஒருவன் ஆழ்நிலையான அறிவை வந்து வளர்த்து கொள்கின்றான். சோ அப்போ பக்தி சேவையில் அவன் வந்து பிக்ஸ் ஆயிடுறான்.
ஸோ அதாவது டிவோஷனல் சர்வீஸ், எஸ் தூய பக்தி சேவை, இது கண்டிப்பா நம்ம செய்யணும். இது அன்றாடம் நம்ம வந்து எழுந்து குளிச்சுட்டு பூஜை புனஸ்காரம் பண்ற மாதிரி பகவானுக்கு நித்திய நாம ஜபங்கள் செய்வது என்பது அவனுடைய பார்ட் ஆஃப் டியூட்டி மாதிரி ஆயிடும். அடுத்து ஃப்ரீட் ஃப்ரம், ஸோ அவ்வாறு அவன் செயல்படும் பொழுது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுடைய அதாவது செயல்பாடிலிருந்து அவன் வந்து விலகுகின்றான். அதாவது அவனுக்கு விடுதலை என்பது கிடைக்கின்றது. ஃப்ரீ ஃப்ரம் த மோட்ஸ் ஆஃப் பேஷன், இக்னரன்ஸ், லஸ்ட் அண்ட் கிரீட். அதாவது சத்வத்துல நிலை கொள்கின்றான். ஆனால் நாம அதற்கு மேல்பட்டு இருக்கக்கூடிய சுத்த சத்வத்திற்கும் போகணும். ஏன்னா சத்வத்துல இருந்தாலும் நமக்கு எதிர்பார்ப்பு என்ன? சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எதிர்பார்த்து நம்ம செயலாற்றுவோம். அதனால சத்வத்தை விட மேலானது சுத்த சத்துவம், எதையும் எதிர்பார்க்காத நிலை. ஸோ இம்பியூரிட்டிஸ், கலங்கங்கள் எல்லாம் வந்து விலகி இருக்கும். ஸோ தூய அதாவது உள்ளத்தோட நம்ம இருப்போம் இல்லையா? பிகம்ஸ் என்லிவென்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ், அண்டர்ஸ்டாண்ட் த சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. அதாவது எப்பொழுதுமே பக்தி சேவையில் வந்து நிலை கொள்ள முடியும். மேலும் பகவானை பற்றிய ஞானத்தையும் வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். அப்பதான் அதுதான் வந்து அவருடைய கம்ப்ளீட் நாலேஜ் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஃப்ளோ எல்லாருக்கும் புரிஞ்சதா? எனி டவுட்ஸ்? ஏதாவது டவுட் இருந்தா இல்லைங்களா? ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து நவவித பக்தி சிந்த பத்தி பார்க்க போறோம். இது 9வது சாப்டர்லயும் நாம படிப்போம். இருந்தாலும் இப்பயும் வந்து நீங்க இதை படிச்சுக்கோங்க. அதாவது நீங்க ரொம்ப அருமையா கிளாஸ் எடுக்கிறீங்க மாதாஜி, புரிஞ்சுக்கிற மாதிரி எடுக்கிறீங்க. எவ்வளவு அருமையா இருக்கு கேட்கறதுக்கு. இந்த இது வந்து பாத்தீங்க, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரவணம், அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கறது. இப்ப வந்து பாகவதத்துல நம்ம பேரலல் ஹியரிங் தான் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதாவது முதல்ல சுகதேவ் கோஸ்வாமி யாருக்கு எடுத்துரைக்கின்றார்? பரீட்சித் மகாராஜுக்கு எடுத்துரைக்கிறார். அவர்கள் இருவருக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல். அங்கே வந்து ஸ்ரவணம் யார் பண்றது? பரீட்சித் மகாராஜ் கேட்டுக்கொள்கின்றார். அதாவது கீர்த்தனம் யார் செய்யறது? சுகதேவ் கோஸ்வாமி. சோ இவர்களுடைய உரையாடலை வந்து சிமிலரா யாரு? சுத கோஸ்வாமி வந்து நைமிஷாரண்யத்துல இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கும் அதையே தான் எடுத்துரைக்கின்றார். அவர்களும் எடுத்துரைக்கிறது என்ன? இடையில வந்து அங்கங்க வந்து நாரதருக்கும் பிரம்மருக்கு இடையே நடக்கக்கூடிய உரையாடல். இல்லைன்னாக்கா இவர் நம்ம இப்ப யாருக்கும் விதுரருக்கும் அதாவது உத்தவருக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல், அதுக்கப்புறம் நாரதருக்கும் வியாசதேவருக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல், இப்படி பல பேருடைய உரையாடல்களை நாம வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது ரெண்டுமே கேட்பவர் ஸ்ரவணம், சொல்பவர் வந்து கீர்த்தனம் இல்லையா? அதுதான் எக்ஸாம்பிள். ஸ்ரவணம், கீர்த்தனம் விஷ்ணு, ஸ்மரணம் என்பது நினைவில் கொள்ளுதல், பகவானை எப்பவுமே நினைவில் கொள்றது. சோ நாம ஜபங்கள் எல்லாமே ஸ்மரணத்துலதான் வரும் இல்லையா? ரிமெம்பரிங். நெக்ஸ்ட் பாத சேவனம், இது தாயார் லக்ஷ்மி தாயார் வந்து அதாவது மில்கி ஓஷன், அதாவது பார்க்கடலில் வந்து ஷீரோத கஷாய விஷ்ணு இல்லையா? அவருக்கு வந்து தொண்டு புரிந்து கொண்டிருக்கின்றார் லக்ஷ்மி தாயார். அது வந்து பாத சேவனம். நெக்ஸ்ட் அர்ச்சனம், விக்கிரகத்துக்கு நம்ம நாம இதெல்லாமே சொல்லி அவருக்கு வந்து அர்ச்சனம் செய்யறது. பிருத்து மகாராஜ் வந்து அதாவது டிடி வர்ஷிப், அதாவது கோயில வந்து விக்கிரக வழிபாடு செய்யறோம்ல, அந்த இதுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. வந்தனம் என்பது பிரேயர். அக்ரூரர் வந்து பகவானுக்கு வந்து நமஸ்காரங்களை தெரிவிக்கிறது. எக்ஸாம்பிள், நாம் எல்லாரும் கூட அதே தான் பண்றோம் இல்லையா? சேவித்து கொள்ளுதல். தாஷ்யம், தாஷ்யத்திற்கு ஹனுமனை விட வேற யாருமே கிடையாது இல்லையா? சர்வெண்ட் ஆஃப் காட். சோ ராமருக்கு அவர் தாசனானார். அடுத்து சாக்கியம் வந்து அர்ஜுனா இல்லையா? அர்ஜுனர் மற்றும் வந்து உத்தவர், இவங்க எல்லாருமே நம்ம சொல்லலாம். ஆத்ம நிவேதனம் வந்து பலி மகாராஜ். சோ இந்த 9ஐயுமே செய்தவர் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? இந்த நவவித பக்தி 9ஐயுமே செய்தவர் யாரா ஒருத்தர் இருக்கார், யாருக்காவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. அம்பரீஷ் மகாராஜ். அம்பரீஷ் மகாராஜ். ஓகே, அவர் தான் நவவித பக்தி எல்லாமே செய்திருப்பவர் அப்படிங்கறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு இன்னும் பாகவதத்துல பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல வருது, அப்ப டீட்டெயிலா படிக்கலாம் நம்ம. ஓகே, எஸ். பதம் 2 வாசிங்க மாதாஜி. ஜானம் தேகம் சவிஜானம் இதம் வக்ஷாம்யசேஷதஹ யஜ்ஞாத்வா நேஹ பூயோன் யஜ்ஞாதவ்யமவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணஜி. ஞானம் தே அகம் ச விஜ்ஞானம் இல்லையா? அதாவது ஞானம் என்பது நாம வந்து ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்வதுதான் ஞானம். விஞ்ஞானம் என்பது பரம்பொருளை பற்றி தெரிந்து, சயின்ஸ் ஆஃப் காட் இல்லையா?
சோ தற்போது சாதாரண அறிவு என்பது நமக்கு வந்து ஆத்மா இந்த உடலை பற்றி தெரிஞ்சுக்கிறது. தெய்வீகமான அறிவு என்பது பகவானை பற்றி. சோ அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன், உனக்கு நான் சொல்ல போறேன். இப்போ இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவுமே இருக்காது. அதுதான் உண்மை கூட இல்லையா? நம்மளை பத்தியும் அதுக்கப்புறம் வந்து பகவானை பத்தியும் தெரிஞ்சுட்டா இந்த பிரபஞ்சம் எவ்வாறு வந்தது எல்லாவற்றையுமே நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் நமக்கு கிடைக்க பெறுகின்றது. அதற்கு மேற்பட்ட ஞானம் இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. அதுதான் இந்த இடத்துல பகவான் சொல்றார், உனக்கு இப்ப எல்லாவற்றையும் நான் வந்து எடுத்துரைக்க போறேன், நீ வந்து கேட்க போறேன்னு சொல்லிட்டு சொல்றார். சோ நான் ஞானம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாலேஜ்னா பினாமினல், அதாவது இந்த பௌதீக இதுல வந்து நாம எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, பகுத்தறிவுன்னு கூட நம்ம சொல்லலாம். சோ அது எல்லாமே பினாமினல் என்று சொல்லுவாங்க. அதே மேலும் வந்து நாமினல் என்பது வந்து பகவானை விஞ்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வது. அது இந்த இரண்டையுமே நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான் கம்ப்ளீட் இல்லையா? இந்த கம்ப்ளீட் நாலேஜ் என்றது என்னன்னாக்கா டிரான்சிடென்டல் நாலேஜ், அந்த ஆழ்நிலையான அறிவு அப்படின்னு பேரு. ஆழ்நிலையான அறிவுன்னா என்ன? எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தெரிந்து கொள்வது. நாம ஆழ்நிலைக்கு சென்றால் மட்டும்தான், ஆழ்நிலை என்றால் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை, பக்குவமான நிலை. ஒருவர் அந்த நிதான புத்தி உடைய மனிதர் இருக்கக்கூடிய அந்த சுபாவங்களை அடையக்கூடிய நிலை இல்லையா? நம்ம 2ஆம் அத்தியாயத்திலேயே நம்ம படிச்சிருக்கோம் சிதாதிர் முனியை பற்றி இல்லையா? ஸ்திரமான புத்தி உடைய சித பிரக்ஞா அந்த நிலையில வந்து இருக்கிறது. நோயிங் திஸ் நத்திங் மோர் டு பி நோன், அந்த நிலைக்கு செல்பவர்களுக்கு கோபம் இருக்காது இல்லையா? அதாவது வாய்மை இருக்கும். அது மாதிரி எந்த ஒரு செயலையுமே அவர்கள் பக்குவமாக ஆற்றுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் வந்து முழுமையான, அதாவது கம்ப்ளீட் நாலேஜ்ன்னு சொல்லுவாங்க. சோ அதை வந்து 2ஆக பிரிக்கும் பொழுது நாலேஜ் அக்வயர்ட் ஆர் பர்சீவ்ட் பை சென்சஸ், அதாவது இந்த புலன்களால் நாம வந்து புரிந்து கொள்வது, அதாவது மெட்டீரியலிஸ்டிக் தானே, இது எல்லாமே பௌதீக புலன்கள் தான் இல்லையா? இதனால் நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது எல்லாமே வந்து பினாமினல், அதாவது அந்தந்த இன்ஸ்டன்ஸ் இந்த பௌதிக உலகத்துல நடக்கிறத வந்து வச்சு பகுத்தறிவால நாம் இதையெல்லாம் புரிந்து கொள்வது. நாமினல் என்பது ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்டது, நாமினஸ் என்றது. ஸோ நாலேஜ் அபவுட் ஆத்மா and not acquired through senses, அதாவது ஆப்ஜெக்ட் as it is not necessarily perceived by senses, அது இந்த புலன்களால தெரியப்படுத்துறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஸ்திரமான புத்தியுடைய மனிதர் வந்து நிலை கொள்ளும் பொழுது அவர்களுக்கு தெரியும் இந்த புலன்கள் வந்து எந்தெந்த புலன்கள் எப்படி இயங்குகின்றது என்பதை அவங்களால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த ஆத்ம ஞானமும் பகவானுடைய ஞானத்தையும் அறியாதவர்கள் வந்து எல்லாமே வந்து பௌதீக கண்ணோட்டத்தில் தான் அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் அமைய பெறுவார்கள். அதுதான் பினாமினல், இது வந்து நாமினல். இது வந்து மெட்டீரியலிஸ்டிக் வே ஆஃப் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது, அந்த அறிவை வந்து அப்ளை பண்றது எல்லாமே வந்து பினாமினல். ஆனா ஆன்மீகத்தின் தரப்பில் எடுத்து செல்லக்கூடிய அந்த நாலேஜ் வந்து நாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஞானம் விஞ்ஞானம் என்பது. சோ இரண்டையுமே வந்து கட்டுப்படுத்துபவர் யார்? எல்லாம் வல்ல இறைவன். சோ கிருஷ்ணர் சொல்றார் அர்ஜுனாருக்கு வந்து அதற்கு வந்து ஒரு குவாலிஃபிகேஷனும் தேவை. ஏன் இதை வந்து உனக்கு நான் சொல்றேன், ஏன் பகவத்கீதை வந்து அர்ஜுனருக்கு சொன்னார்? பஞ்ச பாண்டவர்களிலே பகவத்கீதை எதற்காக வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொன்னார்? ஏன் யுதிஷ்டனுக்கு சொல்லவில்லை? ஏன் பீமனுக்கு சொல்லவில்லை? ஏன் சகாதேவன் நகுலனுக்கு சொல்லவில்லை? யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அர்ஜுனனுக்கு தான் டவுட் வந்தது. இந்த மாதிரி சண்டை போரிடுறச்ச வந்து நம்ம உறவுக்காராலே நம்ம பண்றோமே, இது சரியா அப்படின்னு அர்ஜுனுக்கு தான் டவுட் வந்தது. மற்றவர்களுக்கு அந்த டவுட் வரல. ஆனா நம்ம இந்த பகவத்கீதை ஆரம்பிக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை உருவாக்கியவரே பகவான் என்றுதான் சொன்னார் இல்லையா? பகவத்கீதையை சொல்றதுக்காக ஒரு சூழ்நிலை உருவாக்கினார், அதனால அர்ஜுனர் கேட்டார். ஆனா அதுக்கு மேல ஒரு குவாலிஃபிகேஷன். உண்மையான சிஷ்யன் அர்ஜுனன் தான். உண்மையான சிஷ்யன். ஏனென்றால் அந்த பஞ்ச பாண்டவர்களிலே அர்ஜுனர் வந்து நண்பர் இல்லையா? மேலும் வந்து பக்தனும் கூட. இன்னொன்னு கூட சொல்வார் அவர் வந்து 9வது அத்தியாயத்துக்கு வரும்போது, நீ என்னை கண்டு பொறாமைப்படாதவன் என்று ஒரு வார்த்தை. சோ இந்த பகவத் ஞானத்தை கேட்பதற்கு நமக்கு அந்த பொறாமையான குணம் கூட நமக்கு வந்து தூரமாக விலக்கி கொள்ள வேண்டும் இல்லையா? இல்லைன்னா நமக்கு கன்ஃபியூஷன் தான் கொடுக்கும். சோ நம்ம அந்த பொறாமை குணத்தோட யோசிக்க ஆரம்பிச்சோம்னாக்கா எதுவுமே நமக்கு புரிய வராது. சோ அர்ஜுனனுடைய குவாலிட்டிஸ் என்னன்னாக்கா, தூய பக்தன் ஒண்ணு, 2வது நண்பனும் கூட, 3வது வந்து அவன் வந்து பொறாமை கொள்ளாதவன், தெய்வீக அம்சங்களை கொண்டவன். சோ ஞானியும் கூட அவன் வந்து.
ஆனா அந்த சூழ்நிலை வந்து அவனை வந்து கன்ஃபியூஷன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனை வந்து பகவான் தான் வந்து படைத்தார். ஆனால் இந்த குவாலிஃபிகேஷன் இருந்ததுனால தான் இந்த ஞானத்தையே பகவான் அவருக்கு சொல்கின்றார். சோ கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர், அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர் அவர் தான். சோ நம்ம பிரம்ம சமீதையில கூட பாத்தீங்கன்னாக்கா 5.1 ஸ்லோகம் வந்து ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம் என்று சொல்லுவார். காஸ் ஆஃப் ஆல் காசஸ் அவர்தான், அனைத்து காரணங்களுக்குமே காரணமாக இருப்பவர். ஒரு செயல் வந்து அதாவது கிரியேஷன் ஆஃப் ஏ டாஸ்க் இல்லையா, ஒரு செயல் வந்து தோற்றுவிக்கப்படுவதற்கும் காரணம் அவர்தான். அதனால வந்து காரணங்களுக்கெல்லாம் காரணமாக இருப்பவர் வந்து எம்பெருமான். மேலும் அனைத்து ஞானத்திற்கும் மூலப்பொருளும் அவர்தான். ஒன்லி ஆப்ஜெக்ட் ஆஃப் மெடிடேஷன், இஸ் த ஒன்லி ஆப்ஜெக்ட் ஆஃப் மெடிடேஷன். அதாவது நம்ம வந்து தியான பயிற்சிகள் செய்வதற்கு நம்ம வந்து யாரை நம்ம இலக்காக வச்சு தியானத்தை பயில்கின்றோம்? எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து தான் நம்ம வந்து தியான பயிற்சிகள் செய்கின்றோம் இல்லையா. அனைத்து யோகங்களுக்குமே அவர்தான் வந்து மூல காரணம். அவரை நினைத்துதான் நாம் அனைத்து யோக பயிற்சிகளுமே செயலாற்றுகின்றோம். சோ இத பத்தி தான், இதுதான் பகவானை பற்றி நாம் இன்னும் தெரிந்து கொள்ளக்கூடியது. எஸ், நெக்ஸ்ட் பதம் 3 வாசிங்க மாதாஜி. மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின் மாம் வேதி தத்வதஹ. எஸ், அதாவது மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு, மனிதர்களில் 1000, அதாவது சகஸ்ரேஷு 1000 பேர், 1000 பேர் இருக்கு, லட்சக்கணக்கான பேர். கஷ்சித் அதாவது மனிதர்கள் யாரேனும் ஒருவர் தான் பக்குவமே அடைய முடியும் இல்லையா. அப்படி பக்குவம் அடைந்த 10,000 பேர்ல கூட யாரோ ஒருத்தர் தான் என்னை வந்து முழுமையாக உண்மையாகவும் தெரிந்து கொள்ள முடியும். முழுமையாக தெரிந்து கொள்வது கடினம் தான். உண்மையாக உணர்தல், உள்ளதை உள்ளபடி உணரக்கூடியவர்கள் எல்லாமே குரு ஆச்சாரியா ஸ்தானத்துல இருப்பவங்க தான் இல்லையா. சோ எத்தனையோ 10,000 கணக்குல இருக்கக்கூடிய மனிதர்கள்ல வந்து எத்தனையோ பேர் முயற்சி செய்வாங்க பக்குவம் அடையறதுக்கு. இப்ப நாம எல்லாம் கூட ஸ்ரவணம் பண்றோம், கீர்த்தனம் பண்றோம், ஸ்மரணம் பண்றோம். இந்த 3மே செய்து கொண்டுதான் இருக்கின்றோம் இல்லையா. இந்த ஸ்மரணம் செய்வதால் நமக்கு பக்குவ நிலையும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இன்னும் ப்ரோக்ரஸ் ஆயிண்டே தான் இருக்கு. இன்னும் அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்து சேரவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட பக்குவமான பயிற்சியில வந்து 10,000 பேர் பக்குவம் கூட அடைந்திருக்கலாம். ஆனால் அவர்களில் ஒருவர், யாரேனும் ஒருவர் தான் என்னை பற்றி உண்மையாக அறிகின்றான் அப்படின்றது. அதுவே ஒரு வெரி ரேர் என்ற மாதிரிதான் சொல்வார் பகவான். ரொம்பவே கடினமானது. பகவானை பற்றி எததாம் அபி சித்தானாம், சித்தா மீன்ஸ் அதாவது பக்குவம் அடைந்து அந்த ஞானத்தை பெற்றவர்கள். கஷ்டின் மா வேதி தத்வதக, உண்மையாக, தத்துவம் என்றால் உண்மை, மாம் என்றால் தன்னை பற்றி அவர்கள் அறிவது என்பது யாரேனும் ஒருவரால் மட்டும்தான். அது இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் எப்படி குறிக்கிறதுனாக்கா, நிறைய பேர் ஓட்ட பந்தயத்துக்கு போறாங்க, அதுல வந்து முதல் 10 பேர் அதான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க இல்லையா. அந்த 10 பேர்ல வந்து யாரோ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் எடுப்பார். அந்த மாதிரிதான் இது கணக்கு. ஜஸ்ட் ஒரு அனாலஜி தான் அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் இங்க கொடுத்திருக்கிறது. மேலும் டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ் ஆஃப் மேன், பல்வேறு நிலைகள் இல்லையா. சோ சில பேர் வந்து அதாவது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் வந்து காமனா எல்லாமே இருக்கு. நமக்கு ஒண்ணுதான் வித்தியாசம் அவங்களுக்கும் இல்லையா. அதாவது அதுவும் சாப்பிடுது, நம்மளும் சாப்பிடுறோம் இல்லையா. அதுவும் தூங்குகின்றது, விலங்கும் தூங்குகின்றது, நாமும் உறங்குகின்றோம். மேலும் அதுவும் வந்து அதாவது புலன் நுகர்ச்சி செயல்களில் ஈடுபடுகின்றது, நாமும் ஈடுபடுகின்றோம். மேலும் வந்து டிஃபெண்டிங், நம்மளை தற்பாதுகாப்பு செய்வதிலும் நாமளும் முயற்சி செய்கின்றோம். ஆனால் நமக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், நமக்கு மனசு புத்தி என்பது இருக்கின்றது இல்லையா. அந்த புத்தியினாலதான் நம்ம வந்து பாவ விளைவுகளுக்கு பந்தப்படுகின்றோம். அது விலங்குகளுக்கு அது கிடையாது. சோ அதர் ஸ்பீஷிஸ், ஹியூமன் லைஃப் தவிர மத்த எல்லா உயிர்வாழிகளுக்குமே கர்ம பந்தனம் கிடையாது. நமக்கு மட்டும்தான் கர்ம பந்தனம். ஏனென்றால் நமக்கு தான் யோசிக்கக்கூடிய திறமையை பகவான் கொடுத்திருக்கார் இல்லையா. அந்த யோசித்து நாம செயலாற்றும் பொழுது தவறு இழைத்தால் நமக்கு பாவத்தில் வந்து தள்ளப்படுகின்றது. அதனால வந்து எந்த ஒரு காரியம் செய்தாலும் யோசித்து செய்தல், அடுத்தவர்களுக்கு பங்கம் விளையாத செயலில் நாம ஈடுபட வேண்டும். அப்பதான் இந்த பாவங்களிலிருந்து நாம வந்து விலக்கப்படுவோம். சில பேர் மட்டும்தான் ஆத்ம ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள். அதுல எல்லாராலுமே அது முடியறது கிடையாது. ஜென்ரலா இருக்கக்கூடியவங்க இதுதான். நம்ம எல்லாருமே வந்து காமன் கேட்டகரியா இருக்கிறது இதுதான். ஆனா அதோட இந்த பண்பையும் நாம வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து அதுதான்
மனிதன் என்று சொல்லக்கூடிய ஒரு இது நிலை. அதாவது பரமாத்மா பற்றி, ஆத்மாவை பற்றி இல்லையா, இந்த உடல் என்ன, அந்த பரம்பொருளை பற்றி தெரிந்து கொள்வது, இது எல்லாமே இருக்கணும். ஸோ தட் டைப் ஆஃப், அதுதான் வந்து மனிதனிலே உயர்ந்த மனிதர்கள் என்று சொல்லப்படுவார்கள். ஸோ 1ல இருந்து 6 சாப்டர் வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா. செல்ஃப் ரியலைசேஷன், தன்னுணர்வு பாதை இல்லையா, ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது, பரமாத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா. ஸோ நம்ம வந்து ஆத்மா, நான் வந்து உடல் அல்ல, நான் ஒரு ஆன்மா அப்படிங்கிறது. ஞான யோகத்துல போகும்போது பிரம்ம நிலையை அடையிறது, தியான பயிற்சியில வந்து பரமாத்மாவை நிலையை அடையிறது. இது எல்லாமே நம்ம இப்ப 6 அத்தியாயங்கள்ல பார்த்துட்டோம். சோ மேலும் இப்ப 7வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், அனைத்து காரணங்களுக்கும் காரணம் வந்து எம்பெருமான் தான் இல்லையா. கேன் ஒன்லி பி நோன் பை த ப்ராசஸ் ஆஃப் கிருஷ்ணா. இவ் பகவானை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும், பக்தி யோகத்துல மட்டும்தான் நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். பக்தி செய்ய செய்ய நமக்கு உள்ளுக்குள்ளிருந்து பகவான் தன்னை பற்றியான அறிவை வந்து அவரே நமக்கு வந்து he will only give, அதை வந்து அவரே விளக்குவார். அதை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய பாதை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ப்ராசஸ் ஆஃப் பக்தி இஸ் நாட் ஈஸி டு பிராக்டிஸ் ஆஸ் ப்ரொக்ளைம்டு பை இம்பர்சனலிஸ்ட். பக்தி சேவை வந்து செய்யறது சுலபம், ஆனால் அதை வந்து அன்றாட வாழ்க்கையில் பயிற்சி செய்வது என்பது மிக மிக கடினம். பிராக்டிஸ் இஸ் டஃப் இல்லையா. எல்லாராலுமே காலையில 4:30 மணிக்கு எழுந்து மங்களாரத்தி பார்க்க முடியறதா உங்களுக்கு? ஒரு போல எப்பயாவது ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகும் இல்லையா. பிராக்டிஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். சுலபமான இதுதான், பக்தி செய்வது சுலபம் தான், ஆனா அன்றாட நிகழ்ச்சிகள்ல வந்து தவறாமல் அதை நாம வந்து பயிற்சி செய்வது என்பது மிக மிக கடினம். சோ அப்படி பயிற்சியில வந்து தேர்ச்சி பெற்றவர்கள் தான் வந்து தூய பக்தி சேவையில் வந்து ஈடுபடுகிறார்கள் இல்லையா. சோ ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், சாதன பக்தி இல்லையா. கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா நாரத பஞ்சாத்திர விதி பிரகாரம் தான் வந்து அர்ச்ச விக்கிரக வழிபாடு எல்லாம் நடக்கும். புராணங்கள், உபனிஷத்துகள் ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சுதான் நம்ம வந்து நம்முடைய சாதன பக்தியை வந்து நம்ம வெளிப்படுத்துறோம். ஸோ சிம்பிளி டிஸ்டர்பன்ஸ் டு சொசைட்டி, இதெல்லாமே நம்ம வந்து செய்யறோம். ஆனா வந்து அதை வந்து நம்ம வந்து பக்குவமான முறையில நம்ம செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது எதுக்கு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துலன்னு ஒன்றும் புரியல. இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸே கிடையாது நமக்கு தெரிஞ்சு சொசைட்டிக்கு இல்லையா. ஆனா அதை வந்து டிஸ்டர்பன்ஸ் எழுதியிருக்காங்க. மேபி சென்டென்ஸ் தப்பா இருக்கலாம். செக்ஷன் பி, ஸோ நோயிங் கிருஷ்ணா as the source of both material and spiritual energies இல்லையா. அதாவது ஆன்மீகம் மற்றும் அதாவது பௌதிக ஆற்றலுக்கு அவர்தான் வந்து மூல காரணமே. ஸோ எஸ், 4th பதம் வாசிங்க மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? ஓகே வாசிங்க. பூபிராபோ நலோ வாயு கம் மனோ புத்திரேவ ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதிர் அஷ்டதா. அஷ்டதா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8. அஷ்டதா என்றால் 8. பூமி மீன்ஸ் இந்த பூமி, அபோ மீன்ஸ் அனலோ, பூமி அபோ மீன்ஸ் நீர், அனலோ மீன்ஸ் அக்னி ஓகே நெருப்பு, வாயு மீன்ஸ் காற்று, கம் ஆகாயம், மனோ மனசு, புத்தி, அதுக்கப்புறம் ஏவச்ச அகங்காரம். அதாவது இந்த 8 தான் ஜட சக்திகள், பகவானிலிருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள். ஸோ இதுல வந்து மனம் புத்தி வந்து ஒரு என்டைட்டியா தான் நம்ம வந்து இந்த மகத்தத்துவம், இது எல்லாமே மகத்தத்துவத்தினுடைய லேயர்ஸ், அடுக்குகள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த 8ம் சேர்ந்தது தான் வந்து பகவானிலிருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள் என்று சொல்லப்படுகின்றது. எஸ், பதம் 5 வாசிங்க மாதாஜி. अपरेयमितस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो ययेदं धार्यते जगत्. எஸ், அதாவது இதற்கு அப்பால், இந்த பௌதிக உலகத்திற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று இருக்கு. அதான் இல்லையா, அபரேயம் இதஸ்வம் அந்யாம் பிரகிருத்தியும் வித்திமே பராம். அதாவது இதற்கு, இந்த பிரகிருதிக்கு மேல, அதாவது இது அபரா பிரகிருதி, இது மேல இருக்கிறது வந்து பரா பிரகிருதி ஓகே. இதற்கு மேல பராம் நித்தியமானது, ஜீவபூதா மகாபாகோ, அங்கேயும் வந்து உன் ஜீவாத்மாக்கள் உண்டு, அவங்க எல்லாம் முமுட்சுக்கள், அதாவது விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். இந்த தாழ்ந்த ஜட இயற்கையின் தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அவங்க எல்லாம் கூட இங்க வந்து இருந்துதான் மோட்சம் அடைந்து பகவானுடைய திருலோகத்திற்கு சென்றார்கள் இல்லையா. இது தாழ்ந்த இயற்கை, மேல இருக்கிறது வந்து உயர்ந்த இயற்கை. இது அபரா பிரகிருதி, அது பரா பிரகிருதி. பரா என்றால் நித்தியம், இது நித்தியமற்றது. அப்படின்னா டெம்பரவரியா சில காலங்கள் இருக்கும் இல்லையா. பகவான் படைக்கும் பொழுது இந்த அண்டங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன. மேலும் வந்து
ரட்சிக்கவும் படுகின்றன. இறுதியில் அழியக்கூடிய காலகட்டம் போடும்போது அனைத்தும் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றது, மீண்டும் படைக்கப்படுகின்றது. இந்த இது ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கும். பிரம்மாவுடைய 100 ஆண்டுகள் வரைக்கும் இந்த படைக்கப்பட்ட இந்த அண்டங்கள் இருக்கும். அவருடைய ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் முடிந்த பிறகு பகவானுக்குள்ளேயே மகா பிரளயமாகி உள்ளே சென்று அடங்கிவிடும். சோ மேலும் அவருடைய சுவாசத்திலிருந்து இந்த உடல் நாளங்கள்ல தான் இருக்கும் அந்த அண்டங்கள். அவர் ஒரு மூச்சு இழுத்து உள்ள வெளியே விடுறதுக்கு பிரம்மாவுடைய ஆயுட்காலம், ஒரு ஆயுட்காலத்துக்கு முடிகின்றது 100 ஆண்டுகள். பிரம்மாவுடைய 100 ஆண்டுகள் தான் பகவானுடைய ஒரு சுவாசம் அப்படிங்கறது இன்னைக்கு நம்ம இன்னொரு வாட்டி கூட ரீஃப்ரெஷ் பண்ணோம் இல்லையா பாகவதம் கிளாஸ்ல. சோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளத்திலுமே ஒவ்வொரு அண்டம் உண்டு. சோ அந்த சுவாசத்தை அவர் வெளியே விட்டுட்டு மறுபடியும் எடுக்கிறதுக்குள்ள இந்த நாளங்கள் இருந்து அநேக அண்டங்கள் காரணக்கடலில் மிதந்து கொண்டிருக்கும் இல்லையா. பிரளயம் என்று வரும்பொழுது எல்லாம் அவருக்குள்ளே மீண்டும் சென்று அடங்கிவிடும். இதுதான் படைப்பினுடைய ப்ராசஸே. எஸ், 6வது ஸ்லோகம். ஏதத்யோனினி பூதானி சர்வாணித்ய உபதாரய அகம் கிருதஸ்னஸ்ய ஜகத பிரபவ பிரயலஸ்ததா. படைக்கப்பட்டவை அனைத்துமே இந்த 2 இயற்கை சேர்ந்ததுதான். ஒன்று அதாவது ஆன்மீக இயற்கை, இன்று பௌதீக இயற்கை. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் அதாவது சேதனம் என்று சொல்வார்கள். ஜடமாகவும் சேத்தனமாக இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக நீ அறிவாய். அகம் கிருதனஸ்ய ஜகத பிரபவ பிரளயஸ்ய ததா. அதாவது ஏதத் யோனினி பூதானி சர்வாநித்ய உபாதரயக. அகம் என்றால் பகவானை சொல்கின்றார். கிருதனஸ்யக ஜகதக அதாவது இந்த பிரபஞ்சத்துல ஆதி, அதாவது இந்த பிரம்மாண்டமே படைப்பதற்கு முன்னால் முதலில் இருந்தவர் ஆதி புருஷராக ஆதி நாராயணன், அதாவது கிருஷ்ணர் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் இருந்தார். சோ அவர்தான் ஆதி, இறுதியும் அடைக்கலமும் அவர்தான் அப்படிங்கறத நாம நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த இடத்துல பிளீனரி போர்ஷன்ஸ், அதாவது பூமி, பஞ்சமகாபூதங்கள், அகங்காரம், புத்தி, மனசு, இது எல்லாமே பகவான் இருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள் இப்பதான் பார்த்தோம் இல்லையா. பிளீனரி எக்ஸ்பான்ஷன்ஸ் அவருடைய விரிவங்கங்கள். மேலும் இந்த பௌதீக இயற்கை, அதுவும் 2மே அவரிடம் தான் வந்தது. இந்த பௌதீக இயற்கையில 3 புருஷ அவதாரங்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். முதல் அதாவது பாத்தீங்கன்னா மேல கோலோகத்துல பகவான் ஷியாமசுந்தரர்ல இருந்து முதல் விரிவங்கம் பலராமர். அந்த பலராமர்ல இருந்து ஒரு விரிவங்கம் தான் 4 விரிவங்கங்கள். ஒன்று அதாவது சங்கர்ஷ்ணர், அதுதான் மூல சங்கர்ஷ்ணர். அடுத்து நெக்ஸ்ட் அதாவது முதல் சங்கர்ஷ்ணர், மூல சங்கர்ஷ்ணர் எல்லாம் ஒண்ணுதான். அடுத்து வாசுதேவர், பிரத்யும்னன், அனிருத்தன், இந்த 4. மேலும் கீழே வைகுண்டங்கள்ல வரும் பொழுது அந்த முதல் சங்கர்ஷ்ணர், மூல சங்கர்ஷ்ணர்ல இருந்து விரிவங்கங்கள் இல்லையா. சோ அது அதாவது நாராயணர். அந்த நாராயணர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு விரிவங்கம் என்பது 2ஆம் சங்கர்ஷ்ணர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆதி சங்கர்ஷ்ணர். அதுக்கப்புறம் வாசுதேவர், அதுக்கப்புறம் பிரத்யும்னன், அனிருத்தன், இது எல்லாமே 2ஆம் நிலை. இந்த 2ஆம் நிலையில இருக்கக்கூடிய அந்த அதாவது ஆதி சங்கர்ஷ்ணர் கிட்ட இருந்து அவர்தான் மகாவிஷ்ணுவாக நம்ம பிரகிருதியில பாத்தீங்கன்னாக்கா விரிவங்கம், அது புருஷ அவதாரங்கள். சோ முதல் புருஷ அவதாரமாக காரணக்கடலில் படுத்து கொண்டிருக்கக்கூடிய காரணோ கதாய் விஷ்ணு அவர் அவர் விரிவங்கமாக வருகின்றார். சோ அவருடைய உடல் நாளங்கள் மற்றும் சுவாசத்திலிருந்து அநேக அண்டங்கள் படைக்கப்படுகின்றன. மேலும் அவர் எல்லா உலகங்களிலுமே உட்புகுந்திருக்கின்றார், ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே. அதாவது கார்ணோத கஷாய் விஷ்ணுவிலிருந்து இன்னொரு எக்ஸ்பான்ஷன் எது விரிவங்கம் கர்ப்போத கஷாய் விஷ்ணு. ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே கர்ப்போதகம் நீரில் அவர் படுத்து கொண்டிருக்கின்றார். அங்கே லக்ஷ்மி தாயாரும் அவருக்கு பாத சேவனம் செய்து கொண்டிருக்கின்றார். சோ அவர் அந்த கர்ப்போத கஷாய் விஷ்ணுனுடைய நாபியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா கமலம் வருகின்றது. அந்த கமலத்தினுடைய தண்டுல தான் 14 லோகங்கள். அந்த கமலத்துல பிரம்மர் படைக்கப்படுகின்றார் இல்லையா. சோ மேலும் இந்த கர்ப்போத கஷாய் விஷ்ணுனுடைய இன்னொரு விரிவங்கம் என்பது ஷீரோத கஷாய் விஷ்ணு. அதுதான் அந்த அண்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பார்க்கடலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு, அவர்தான் ரட்சிப்பவர். சோ பிரம்மர் படைப்பவர், 2ஆம் படைப்பு. அதுக்கப்புறம் படைத்த உயிர்களை ரட்சிப்பவர் அந்த ஷீரோத கஷாய் விஷ்ணு. மேலும் நான்முகன் சிவனை படைத்தான் என்பதும் நமக்கு தெரிந்த விஷயம்தான் இல்லையா. அவர் அழிவுக்கு
அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனிலேஷன், டிஸ்ட்ரக்ஷன், அதற்கு அதிபதி. சோ இந்த மூன்றுமே வந்து புருஷ அவதாரங்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் வந்து மகாவிஷ்ணு வந்து மகத்தத்துவம் எல்லாத்தையுமே படைக்கிறார். கர்ப்போத கஷாயி எல்லா இதுக்குள்ளயுமே உட்புகுகின்றார். ஷீரோத கஷாயி ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் வந்து பரமாத்மாவாக நிலை கொள்கின்றார். சோ இந்த இடத்துல டோனோ கிருஷ்ணா திங்ஸ், அதாவது மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் ஃபார் என்ஜாயிங் த லிவிங் என்டிட்டிஸ். நாம எல்லாம் அந்த நிலையில தான் இருக்கோம். இந்த பௌதிக உலகத்துல எல்லாமே நம்ம சுகிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா நம்ம வந்ததுக்கான காரணம் என்ன என்பதை நாம மறந்து விட்டோம். ஞானத்தை அபிவிருத்தி செய்து பக்குவத்தை நாம வந்து அடைந்து விட்டு பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவதற்காக மீண்டும் அவருடைய நாட்டுக்கு நாம் செல்ல வேண்டும். அதை நாம மறந்து விடுகின்றோம். சோ லிவிங் என்டிட்டிஸ் நாம எல்லாருமே செகண்டரி புருஷா தான். இந்த உடலுக்கு மட்டுமே உரிமையாளனவன் தான் இந்த ஜீவாத்மா. சோ இதுல வந்து முதன்மையாக இருப்பவர் பரமாத்மா. அவர் தான் சுப்ரீம் என்ஜாயர், அவர் தான் முதன்மையாக சுகிப்பவர். நாம் எல்லாருமே இரண்டாம் நிலையில இருக்கக்கூடியவர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த உலகமே வந்து டெம்பரவரியானதுதான். சோ ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் டைரக்டட் பை 3, அதாவது புருஷ அவதாரங்களால் வந்து செயல்படுத்தப்படுகின்றன. சோ இன்கிரீடியன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் வேர்ல்ட் ஆர் செப்பரேட்டட் பை த எனர்ஜி ஆஃப் லார்ட். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த மூலப்பொருட்கள் எல்லாமே வந்து பகவானுடைய ஆற்றலால் வந்து ஆளப்பட்டிருக்கின்றது. சோ இந்த கிராஸ் எலிமெண்ட்ஸ் என்னது? 8 இல்லையா? அதாவது பஞ்சமகாபூதங்கள் 5. ஷட்டில் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு, புத்தி, அகங்காரம், இந்த 8 தான் வந்து மகத்தத்துவத்துல வர்றது. இதுல மகத்தத்துவத்துல வரும்போது 7 லேயர்ஸ் தான் காட்டுவாங்க. இந்த மனசும் இன்டெலிஜென்ட்டும் கலந்ததுதான் அது. அகங்காரம் தனியா தான் காட்டுவாங்க. ஆனா இந்த 5 வந்து கிராஸ் எலிமெண்ட்ஸ் இருக்கும். ஓகே. அடுத்து வந்து அந்தரங்க சக்தி வந்து பகவானது. இந்த 3 ஆற்றல்களை நம்ம பார்க்கின்றோம். சோர்ஸ், அந்த ஒரிஜின் ஆஃப் த, அதாவது அவர் தான் அனைத்திற்கும் மூல காரணம் என்று படிச்சுட்டே வரோம் இல்லையா? அவருடைய ஆற்றல் என்னன்னாக்கா அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாசக்தி. ததாசக்தி எல்லாம் ஜீவாத்மாக்கள், அந்தரங்க சக்தி மேல் உலகம், பகிரங்க சக்தி இந்த கீழ உலகம், இன்ஃபீரியர், இந்த இடத்துல இருக்கிறது மெட்டீரியல் வேர்ல்ட் இல்லையா? இதுல வந்து கிராஸ் அண்ட் ஷட்டில் நாம் இப்ப பார்த்தோம். பஞ்சமகாபூதங்கள் வந்து அதாவது ஷட்டில், அதாவது கிராஸ், அதாவது பார்க்க முடியாது, அதாவது நம்மளால உணர முடியாது. ஆனா இதை வந்து ஃபீல் தான் பண்ண முடியும். மனசை வந்து நம்மளால எப்பயுமே பார்க்க முடியாது இல்லையா? அதே மாதிரி அறிவையும் நம்மளால வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. சூக்ஷ்மமான முறையில் இருப்பது இது எல்லாமே. இது வந்து நம்மளால அக்னியையும் நம்மளால பார்க்க முடியும், வாயு கூட பலமா அடிச்சா பார்க்க முடியும், பூமியை பார்க்கின்றோம், நீரை பார்க்கின்றோம், ஆகாயத்தை பார்க்க முடியும். கிராஸ் என்றாலே எதெல்லாம் நம்மளால பார்க்க முடியறது எல்லாமே கிராஸ். பார்க்க முடியாதது எல்லாமே ஷட்டில் பாடின்னு சொல்லுவாங்க. அதாவது சூக்ஷ்மம். இது ஸ்தூலம், இது சூக்ஷ்மம். எவ்வாறு இந்த உடல் வந்து ஸ்தூலம், இதற்குள்ள இருக்கக்கூடிய புத்தி, அதுக்கப்புறம் மனசு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அகங்காரம் எல்லாமே வந்து சூக்ஷ்மமான முறையில் இருப்பது. சோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட்டுப்படுத்தினாதான் நம்ம வந்து விடுதலைக்கான மார்க்கத்தையே நம்மளால அடைய முடியும். எஸ், வாசிங்க மாதாஜி. மத்தஃ பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் ப்ரோதம் சூத்ரே மணிகணா இவ. சூத்ரே மணிகணா இவ, அதாவது அனைத்து அண்டங்களுமே பகவான் அவருடைய சுவாசத்திலிருந்து வரக்கூடிய அண்டங்கள் எல்லாம் எவ்வாறு காட்சி அளிக்கின்றது என்றால் நூலில் முத்துக்கள் கோர்த்தது போல காட்சி அளிக்கின்றது என்று இந்த இடத்துல அழகாக சொல்லப்படும். என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா? மத்த பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி ஜனஞ்சயா, அதாவது தனஞ்சயா என்ன, செல்வத்தை வெல்பவன் இல்லையா? சோ அவனுடைய சகோதரனா இருக்கக்கூடிய யுதிஷ்டருக்கு வந்து ராஜசூய யாகத்திற்கு அநேக செல்வங்களை வந்து வெற்றி கொண்டு வந்தவன் அவன். யாரு? அர்ஜுனர். அதனால்தான் அவனுக்கு தனஞ்சயன் என்று பெயரும் உண்டு. சோ என்னை விட உயர்ந்த உண்மை வந்து இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. சோ இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம், படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் எவ்வாறு காட்சி அளிக்கின்றது? நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளது என்று பகவான் ரொம்ப அற்புதமாக சொல்கின்றார். சோ இந்த அவருடைய வைபவங்கள் சிலதை மட்டும் இந்த இடத்துல பார்க்க போறோம். மீண்டும் நாம வந்து 9வது 10வது அத்தியாயத்துல இதை பத்தி மீண்டும் படிப்போம் நம்ம. சோ இந்த எந்தெந்த நிலையில் பகவானை நம்ம பார்க்கின்றோம்? நீர்ல இருக்கக்கூடிய சுவை பகவானுடைய சுரூபம். அதுக்கப்புறம் சூரிய சந்திரனில் இருக்கக்கூடிய ஒளியும் பகவானுடைய சுரூபம். அதுக்கப்புறம் வேத மந்திரங்களில் வந்து அதாவது ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தினுடைய சப்தமும் அவர்தான் இல்லையா? ஆகாயத்தில் எழக்கூடிய அந்த சப்தத்தினுடைய இதுவும் சொரூபமும் பகவானுடைய சொரூபம். மனிதரில் வந்து இருக்கக்கூடிய அதாவது சக்தி இல்லையா? அந்த சக்தியினுடைய சொரூபமும் பகவான் தான்.
எர்த், இந்த பூமியில இருக்கக்கூடிய நறுமணத்தினுடைய சொரூபமும் பகவான் தான் இல்லையா. அக்னியில இருக்கக்கூடிய, அக்னியில 2 பொருட்கள் இருக்கும். ஒண்ணு அதாவது வெப்பம், அதாவது மேலும் வந்து பிரகாசம் இல்லையா. அந்த அக்னியில இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை வந்து நம்மளால ஃபீல் தான் பண்ண முடியும் இல்லையா. அந்த சொரூபமும் நான் என்று சொல். எல்லா உயிர் வாழிகளிலும் இருக்கக்கூடிய உயிர் நான் தான். இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த ஜீவனுக்குள்ள ஜீவனாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை நாம இந்த இடத்துல கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். தவங்களில், அனைத்து தவங்களில், அதாவது அனைத்து தவங்களிலுமே நாம வந்து உட்கார்ந்து தியான பயிற்சி செய்யறோம் இல்லையா, அதுதான் நான், அந்த சொரூபம் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லா உயிர் வாழிகளிலுமே நான் வந்து விதையளிக்கும் தன்மை, ஒரிஜினல் அந்த சீடே நான் தான் இல்லையா. உண்மையாக அந்த விதையளிக்கக்கூடிய தந்தையும் அவர்தான். மேலும் அறிவுகளில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகுத்தறிவு என்பது அதுவும் என்னுடைய சொரூபம் தான். மனிதனில் இருக்கக்கூடிய அந்த சக்தி இல்லையா, அந்த சக்தியினுடைய சொரூபமும் நான் என்று சொல்லிட்டார். எனர்ஜி, ஆல் பவர்ஃபுல் மேன், அதாவது வலிமை வாய்ந்த மனிதர்கள் இருக்கக்கூடிய அந்த வலிமை என்னுடைய சொரூபம். நன்றி செய்ய, அதாவது உண்மையான பலம், அந்த பலமும் நான் என்று சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து செக்ஸ் லைஃப்ல சொல்லி பாத்தீங்கன்னாக்கா தாம்பத்தியம் நான் சொல்லிட்டாரு பகவான். சோ இத்தனை சொரூபங்களிலுமே பகவான் வந்து இருக்கின்றார் அப்படிங்கறது வந்து இங்க அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 3 ஸ்லோகங்கள் வழியாக நாம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். Sriranjani ji, please mute yourself. Hare Krishna. Thank you, Mataji. Yes. It was disturbing actually. Hare Krishna. மதாஜி, உங்களை நான் இனிமே கோஹோஸ்ட் பண்ணிடுறேன். நீங்க அப்படியே அன்மியூட் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் டைம்ல இருந்து. ஓகே Okay. ஓகே. இன்னொரு 4-5 ஸ்லோகம் பாத்துறலாம் நம்ம. ஏன்னா I will conclude by 6:30 6:40 ஏன்னா மறுபடியும் 7 மணிக்கு கிளாஸ் இருக்கு. அதனாலதான். ஏன்னா இந்த வாட்டி 18 days கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு உங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு தேவை. ஸோ 6:30 மணி 6:40 அது வரைக்கும் நம்ம எடுக்கலாம். ஒரு 20 minutes கேப் விட்டுட்டு மறுபடியும் நான் வரணும் கிளாஸ்க்கு. ஓகே. எஸ். 8வது பதம் வாசிங்க மாதாஜி. ரசோஹமப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூர்யயோः பிரணவः சர்வவேதேஷு சப்தஸ்கே பௌருஷம் ரிஷு. சசி சூர்யம். எஸ். அதாவது ரசோ அகம் அப்சு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீரில் இருக்கக்கூடிய சுவை. இப்பதான் நம்ம அதை பார்த்தோம். சூரிய, சசி என்றால் சந்திரன், சூர்யா என்றால் சூரியன். பிரபாஸ்மி, அதாவது அதுல இருக்கக்கூடிய பிரகாசம் நான். பிரணவ சர்வ வேதேஷு, அனைத்து வேதங்களில் பிரணவ மந்திரத்துடைய சப்த, அந்த சப்தம் நான், சவுண்ட்ன்றத வந்து மனிதர்கள் இருக்கக்கூடிய திறமையாகவும் நான் இருக்கின்றேன் என்று அழகாக எடுத்துரைக்கின்றார். எஸ். 9வது பதம் மாதாஜி. புண்ணியோ கந்தஃ பிருத்திவ்யாம் ச தேஜஸ்சாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்விஷு. ஹரே கிருஷ்ணா. அதாவது நிலத்தில் ஏற்படக்கூடிய நறுமணம், நெருப்பில் இருக்கக்கூடிய வெப்பம் இல்லையா, உயிரினங்கள் இருக்கக்கூடிய உயிர், தவம் புரிவோருடைய தவம் அனைத்தும் நான், என்னுடைய சொரூபம் என்று பகவான் வந்து சொல்கின்றார். எஸ். 10வது பதம் வாசிங்க மாதாஜி. பீஜம் மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திமதாமஸ்மி தேஜஸ் தேஜஸ்வினாமஹம் பலம் பலவதாம் சாஹம் காமராக விவர்ஜிதம் தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணாஜி. எல்லா உயிரினங்களிலும் இருக்கக்கூடிய மூல விதை, விதையளிக்கக்கூடிய தந்தையே அவர்தான் இல்லையா. அதனால அனைவருமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறவி எடுக்கின்றார்கள் இல்லையா. அவருடைய ஒரு சிறு பார்வையாலேயே இந்த பூதாயை வந்து கர்ப்பம் எனக்கூடிய, அதாவது இம்ப்ரெக்னேட்டிங் இல்லையா, கருத்தரிக்க செய்கின்றார் பகவான் என்பதை நாம படித்து கொண்டே வருகின்றோம். பாகவதத்துல அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அதனால வந்து நம்முடைய பிறவி என்பது வந்து பகவானுடைய பார்வையால் தான் ஏற்படுகின்றது. அப்படின்னா அதுல இருந்தே நமக்கு தெரியணும், நாம் எல்லாருமே பகவானிலிருந்து தோன்றியவர்கள் தான்,
பின்ன பகுதிகள் தான் அப்படிங்கறது வந்து நாம அந்த இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். மூல விதயம், உயிரினங்கள மூல விதையும், புத்திசாலிகளில் இருக்கக்கூடிய புத்தியும் இல்லையா, இன்டெலிஜென்ஸ், பலசாலிகள் இருக்கக்கூடிய அந்த பலமும் நானே என்பதை நீ அறிவாயாக. மேலும் காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலமும் நானே. தர்மத்தின் கொள்கைக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. அதாவது அதான் வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்தியம் எனக்கூடிய அந்த ரூபத்திலையும் வந்து நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. பகவான் அவ்வளவு அழகா எடுத்துரைக்கின்றார். எஸ் பதம் 12. ஏ சைவ சாத்விகா பாவா ராஜசாஸ்தாமசாஸ்சயே மத்தயே வேதி தான் வித்தி நத்வஹம் தேஷு தே மயி. எஸ், அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும், அதாவது நம்ம எந்த குணாதிசயத்திலுமே இந்த உயிர் வாழிகள் வந்து செயல்பட்டாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை நீ அறிவாயாக. சோ அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? இந்த பௌதீக இயற்கை, இந்த குணாதிசயங்கள் எல்லாமே பகவானால் இங்கே படைக்கப்பட்டது என்பதை இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் இல்லையா, அவர் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. அதை நாம புரிஞ்சுக்கிறோம். நான் சுதந்திரமானவன், ஏனென்றால் படைத்தவர் அவர், ஆனால் அந்த படைப்புக்குள்ள அவர் கட்டுப்பட்டவர் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அரசர் இருக்கின்றார் ஒரு நாட்டுக்கு என்றால் அவர் சட்டதிட்டங்கள் எல்லாம் ஏற்றி இருப்பது அவருடைய நாட்டு மக்கள் வந்து அதை அதாவது பயிற்சி செய்ய வேண்டும், அதை ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக தான். ஆனால் அரசர் வந்து அந்த சட்டதிட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அதை போலதான் வந்து பகவான் இந்த பிரபஞ்சத்துல வந்து இந்த பகிரங்க சக்தி, அந்த 8 மூலப்பொருட்களால் ஆன இந்த பகிரங்க சக்தியை வந்து அவர்தான் வந்து ரட்சிக்கின்றார், அவர்தான் வந்து கட்டுப்படுத்துகின்றார். ஆனால் இந்த பௌதீக இயற்கையினுடைய சட்டதிட்டங்களுக்கு அவர் உட்பட்டவர் அல்ல என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நானே ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள்ளேயே அடக்கம்னு சொல்லிட்டார். பகவானுக்குள்ளேயே அது அடக்கம். இந்த இடத்துல வந்து நிர்குணம், எந்த நிலையிலுமே பகவான் வந்து தன்னுடைய நிலை அந்த 3 குணங்களால் அவர் வந்து அதாவது இழுக்கப்படுவதே கிடையாது, அவர் வந்து ஈர்க்கப்படுவது கிடையாது. இஸ் ஆல்வேஸ் above the 3 mode. அவர் மட்டும்தான் நிர்குணவாதி. நாம் எல்லாம் அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் சென்றால், அதாவது ஞானத்து அடிப்படையில போகும்பொழுது நம்ம வந்து பிரம்ம நிலையை அடைய முடியும் இல்லையா. இல்லை என்றால் அஷ்டாங்க யோக தியான பயிற்சியில செய்யும் பொழுது அதிகமா வந்து நம்ம வந்து இந்த அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவ நிலையை வந்து உணர முடியும். அவ்வளவுதான், பார்ஷியல் ரியலைசேஷன் தான் நம்மளால பக்தி யோகத்துல போகும்பொழுது எல்லாம். ஆனா நிர்குண தன்மையை நம்ம அடைய முடியாது. நாம் எல்லாருமே அணு ஆத்மா. பகவான் வந்து விபு ஆத்மா, அளவிட முடியாத ஆற்றலை கொண்டவர் பகவான். நமக்கு எல்லாமே வந்து அளவிட முடியாது, நம்மளது எல்லாமே ரொம்ப சிறியது. ஆல் மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் கண்டக்டட் இல்லையா. இந்த பௌதிக இயற்கையில நாம் எல்லாருமே பௌதிக செயலில் ஈடுபட்டிருப்பவர்கள் தான். ஆனால் அவை எல்லாமே இந்த பௌதிக குணங்களால் வந்து அதாவது ஆக்கப்படுகின்றது. These 3 modes emanate from the supreme. அவர்களிடமிருந்துதான் இந்த 3 குணங்களுமே தோன்றியது. ஆனால் அவர் இதற்கு வந்து சம்பந்தப்பட்டவர் அல்ல. ஈசன் அலூஃப், இண்டிபெண்டா இருப்பார். சோ அதுதான் இந்த எக்ஸாம்பிள் அனாலஜி கொடுத்திருக்காங்க. அதாவது சட்டம் ஏற்றுபவர் அல்லது அது அரசர் வந்து அந்த சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டவர் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பிரஜைகளுக்காக இது வந்து ஏற்றப்படுகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த இயற்கையுடைய 3 குணாதிசயங்களை பகவான் தான் வந்து கட்டுப்படுத்துகின்றார். எஸ், இந்த 2-3 ஸ்லைடு முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் மாதாஜி. நாளைக்கு மீண்டும் பார்ப்போம் நம்ம. எஸ், திரிபீர் குணமைர் பாவைர் 13 and 14 வாசிச்சிருங்க மாதாஜி. हरे कृष्णा. त्रिभिर्गुणमैर्भावैर्येभिः सर्वमिदं जगत् मोहिदं नाभिजानाति मां येप्य परम अव्ययम् இல்லையா. அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் இந்த திரிபீர் குணா, அதாவது 3 விதமான குணங்கள் இல்லையா. சோ குணங்களில் இந்த ஜீவாத்மா வந்து மயங்கி கிடக்கின்றது இல்லையா. சோ மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை இந்த முழு உலகமும் அறியாது இல்லையா. பகவான் இஸ் above the 3 குணாஸ், இஸ் நிர்குணவாதி. அதனால அவரை பற்றி நம்மளால வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. சோ தைவி ஏஷா குணமயி மம மாயா துரத்யயா
மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. அதாவது ஜட இயற்கையின் குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியதுன்னு சொல்லிட்டார் பகவான் இல்லையா. இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களால இது பகிரங்க சக்தி தான். ஆனா இதையே நம்ம வந்து இந்த இதுவே வந்து அவரிடமிருந்து தோன்றியதுதான். இதை வந்து வெல்லுவதற்கு இதை நம்மளால வெல்ல முடியாது சாமானியமா. ஏன்னா அவருடைய சக்தியாக அந்த மாயை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றாள் இல்லையா. எப்பொழுது நாம் அந்த மாயையிலிருந்து விடுபடுகின்றோமோ அப்போ அதாவது நம்மளால வந்து இதுல இருந்து வெளியேற முடியும். அதற்கு நமக்கு என்ன இருக்கணும்? சமர்ப்பணம் என்பது இருக்கணும். பகவான் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். மேலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். அந்த நம்பிக்கையை அப்படியே வந்து மனசுல வந்து ஊர்ஜிதப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம நெக்ஸ்ட் சரணாகதி எனக்கூடிய அந்த நிலைக்கே நம்மளால செல்ல முடியும். அவரை பற்றி நாம ஏற்றுக்கொள்ள முடியாத பக்குவ நிலையில இருந்தா கண்டிப்பா நாம சமர்ப்பிக்கக்கூடிய அந்த சரணாகதி வந்து முழுமையடையாது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். இந்த சம்சார சாகரம் எனக்கூடிய இந்த கடலை வந்து பகவான் நம்மள வந்து சுலபமாக கடந்து விடு. பாகவதத்துல ரொம்ப அற்புதமாக சொல்லப்படுகின்றது. இப்போ 3rd கேண்டோல வந்து 26th சாப்டர்ல இது வருகின்றது. ஆக்சுவலி பின்னாடி படிப்போம் நம்ம. சோ சம்சார சாகரத்தை கடக்கிறதுக்கு நாம் அந்த கப்பலாண்ட வந்து நின்னாலே எப்ப நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நாம நிலைக்கின்றோமோ இம்மீடியட்டா அந்த படகுல ஏறி கூட நம்ம போய் கடக்க வேண்டியதில்லை. பகவானே வந்து ரட்சணையாக நம்மளை இழுத்துட்டு போயிடுவார். சோ அது மாதிரி அந்த படகு என்பது அங்கேயேதான் இருக்கும். ஆனா நாம கடக்கிறதுக்கு படகு தேவையே இல்லை. வெறுமனே நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த பக்குவ நிலை அடைந்தாலே பகவான் நம்மள வந்து ஈஸியா அழைத்துக் கொள்வார். அப்படின்னா அந்த சமயத்துல நாம அவரின் திருப்பாதங்களை வந்து சரணடைந்திருக்கின்றோம் என்று அர்த்தம். சோ நாலேஜ் ஆஃப் த பகவானை பற்றி இன்னும் தெரிந்து கொள்வது. சோ நித்திய பத்தர் இது அழகா பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் எப்பவுமே நித்திய பத்தர்களாக தான் இந்த இடத்துல பிறவி எடுக்கின்றோம் இல்லையா. சோ எட்டர்னலி பவுண்ட் லிவிங் என்டிட்டி. என்னாக்க லிவிங் என்டிட்டி, அதாவது உயிர் வாழி எப்பொழுதுமே வந்து கற்றுண்ட நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய மாயை வந்து 3 குணங்களால் வந்து செயல்படுத்துகின்றால் அந்த 3 குணங்களை வென்றுதான் நாம வந்து பகவானின் பாதத்தையே வந்து அடைய முடியும். இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் இல்லையா. சின்ஸ் கண்ட்ரோல்டு பை த அதாவது சுப்ரீம் காட். டிவைன் எனர்ஜி, அதாவது மெட்டீரியல் எனர்ஜி இஸ் so called because of the divine connection, அதாவது மூமெண்ட் பை த டிவைன் வில். இது எல்லாமே வந்து பகவானால் வந்து அதாவது செயல்படுத்தப்படுவது. இவந்தோ பகிரங்க சக்தியாக இருந்தாலும் அதுவும் பகவானில் இருந்து வந்த ஒரு சக்தி தான், ஆற்றல் தான் இல்லையா. சோ இதுல இருந்து நம்ம வந்து மேன்மையாக செல்வதற்கான ஒரு மார்க்கம் நமக்கு வந்து கிடைக்க பெறுகின்றோம். இந்த குணங்கள் என்பது கயிறாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த பொம்மலாட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா இல்லையா. இந்த த்ரெட்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பக்கம் வந்து சத்துவகுணம் நம்மளை இழுக்கும், ஒரு பக்கம் ரஜோகுணம் இழுக்கும், ஒரு பக்கம் தாம்சிக் நேச்சர் இழுக்கும். இந்த 3 குணங்கள் என்பது 3 கயிறுகள் என்று சொல்லப்படுகின்றது. சோ எந்த கயிறு வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சி இழுக்கிறாங்களோ அந்த குணாதிசயத்துக்கு நாம தள்ளப்பட்டு விடுகின்றோம். எப்ப இந்த 3 கயிறுகளுமே நம்ம இழுக்கும் பொழுது கூட அசையாமல் இருந்து அதை பக்குவமாக எடுத்துட்டு போறோமோ அப்பதான் நம்ம கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய நிலைக்கு நாம செல்கின்றோம். சோ அதனால இந்த மாயையினுடைய சிக்கலில் இருந்து நாம கண்டிப்பாக விடுபட வேண்டும் இல்லையா. மாம் ஏவையே பிரபத்யந்தே, அதாவது என்னை வந்து நீ சரணடை. ஒன்லி விஷ்ணு இஸ் த மாஸ்டர் ஆஃப் மாயா. அதாவது மாயையும் பகவானிலிருந்து பிறந்துதான் இல்லையா. சோ அவர்தான் படைத்தார். சோ எதுவரைக்கும் நாம் இந்த பௌதிக செயல்களில் இருக்கின்றோமோ அது வரைக்கும் மாயையின் கட்டுக்குள்ளதான் இருக்கின்றோம். எப்ப வந்து நாம பௌதிகத்திலிருந்து ஆன்மீகத்திற்கு மடைமாற்றிக் கொள்கின்றோமோ அப்ப தேவி மாயையே நம்மளை வந்து வழிகாட்டி அனுப்புகின்றாள். சோ இந்த நித்திய பத்தர்கள் என்பது டிஃபிகல்ட் பை அவர் ஓன் என்டிவர், ஈஸி பை சரண்டர். அதாவது தன்னுடைய முயற்சி கொண்டு நம்ம வந்து பகவானை வந்து அடைவது, அதாவது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை வெல்வது என்பது மிக மிக கடினமான ஒன்று. ஏனென்றால் நம்ம நித்திய பத்தர்களும் மேலும் கட்டுண்டு நிலையில் இருப்பவர்களும். ஆனால் அதை சுலபமாக கடப்பதற்கு நமக்கு பகவானிடத்தில் வந்து சரணாகதி என்பது நமக்கு தேவை. நான் இந்த ஸ்லோகத்தை வந்து அதாவது 31 ஸ்லைட்ல இருந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நான் இன்றைக்கு இதோட நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய்.